गृहानेश मामज्ञम् एदाक्षीदृश्य हरे कृष्ण எல்லாரும் நமோ தேவ नमो देव दामोदर नंद विष्णु प्रभो दृष्टिवृष्टिदिनं वदानो வெரி நைஸ். சோ இது வந்து எல்லாரும் ஹாப்பி பூஜா. இன்னைக்கு சைத்தன்ய சர்த்தாமிர்தா இதோட மண்டே. ஹாப்பி பூஜா. ஹரே கிருஷ்ணா மேம். ஹாப்பி பூஜா மேம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதா. தேங்க்யூ மாதா. हरे कृष्णा माताजी हरे कृष्णा எல்லாருக்குமே हरे कृष्णा மாதாஜி हरे நமஸ்காரம். कृष्ण माताजी, प्रणाम माताजी। नमस्कार माताजी। प्रणाम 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 ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பிரணாம் மாதாஜி. ஹாப்பி प्रणाम பூஜா हरे மாதாஜி. कृष्ण माताजी। हैप्पी हरे पूजा कृष्णा हरे माताजी। कृष्णा எல்லாருக்குமே தசரா நல்வாழ்த்துக்கள் எல்லாருக்குமே. ஸோ உங்க வீட்டுல எல்லாருக்குமே சுபீஷம் பெருகட்டும் அப்படிங்கிற பிரார்த்தனைகளோட பகவானிடத்துல இன்னைக்கு இன்னைக்கான செஷன் தொடங்கலாம். ஓகே, हरे कृष्णा माताजी। மாதாஜி हरे எனக்கு 10th कृष्णा கேண்டோ படிக்கணுமா மாதாஜி? 10th கேண்டோ आमा माताजी। படிக்கலாம் சரி படிக்கலாம். எடுத்து வச்சுக்கிறேன் மாதாஜி. தமிழ் புக் எடுத்து வச்சுக்கோங்க. சரியா? हरे कृष्णा माताजी। வாழ்க வளமுடன் மாதாஜி। வாழ்க பூஜா வளமுடன். हरे कृष्ण माताजी। हरे कृष्णा ஹரே माताजी। கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. எல்லாருக்குமே ஹரே கிருஷ்ணா. மாதாஜி நேத்து 10 பேருக்கு போன் பண்ணி வந்து 4 பேர் சேர்ந்துட்டாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா கிரேட் மாதாஜி. மாதாஜி நான் 4 பேருக்கு ஃபோன் பண்ணா 2 பேர் ஆன்சர் பண்ணாங்க மாதாஜி. 2 பேர் ஒன்னும் சொல்லல, எடுக்கவே இல்ல. மாதாஜி 10 பேரும் பேசுறாங்க மாதாஜி. ஒருத்தர் முடியலையா, அப்புறம் மழை வந்துருச்சுமா, நெட்வொர்க் ப்ராப்ளம் அப்படி இப்படினாங்க. வந்துருங்க அப்படின்னு சொன்னேன் மாதாஜி. வந்திருந்தாங்க. ரொம்ப இது முன்னாடியே கொடுத்திருந்தா இன்னும் கூட எஃபெக்டிவா இருக்கும் மாதாஜி. நம்பர் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நான் 4 பேருக்கு பண்ண மாதாஜி. 2 பேர் ஆன்சர் பண்ணாங்க, 2 பேர் எடுக்கவே இல்லை. 4 தடவை ஃபோன் பண்ண அப்படி எடுத்துட்டு அப்படி வச்சு கட் பண்றாங்க மாதாஜி. நல்லா தெரியுது. ஹரே கிருஷ்ணான்னு சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன். இனிமே ஹரே கிருஷ்ணான்னு சொல்லிட்டாலே வச்சிடறாங்க மாதாஜி. அப்படின்னா இன்னும் அவங்களுடைய கர்ம பலன் வந்து முடியலன்னு அர்த்தம் அப்படின்னு நினைச்சுக்கோங்க. ஹரே கிருஷ்ணா அப்படின்ட்டு ஆரம்பிக்கிறேன் மாதாஜி. அப்படி ஆரம்பிக்க கூடாதோன்னு நினைக்கிறேன் மாதாஜி. நானு இல்ல போச்சு. நான் நல்லா பகவானை ப்ரே பண்ணிட்டு பண்ணேன். பகவானே நல்ல ஒரு ரெஸ்பான்ஸ் வரணும்ட்டு 10 பேருமே நல்ல ரெஸ்பாண்ட் பண்ணாங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா வாழ்க வளமுடன் சொன்னாங்க. ரொம்ப நல்லா பண்ணாங்க மாதாஜி. பேசுனாங்க. ஒருத்தங்க பேசுனாங்க மாதாஜி, நல்லா பேசுனாங்க. அவங்க நாங்க வர்றோம், ஒரு நாள் தான் நான் விட்டு போச்சு, மீதி நாள் வந்துட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க மாதாஜி. இன்னொருத்தங்க நல்லா பேசுனாங்க. மீதி 2 பேர் அதான் கிருஷ்ணான்னு அப்படின்னா டக்குன்னு அப்படியே வைக்கிறாங்க மாதாஜி. நல்லாவே தெரியுது. அவங்க மாதாஜி அவங்களுக்கு பகவான் இன்னொரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுப்பார் அப்படின்னு நம்ம பிரார்த்திக்கலாம் இல்லையா? நாம ஹரே கிருஷ்ணாவை நிறுத்தக்கூடாது. அது சொல்றதுனாலதான் நம்ம இவ்வளவுனா முடியாது. ஹரே கிருஷ்ணா சொன்னா அவங்களும் சொல்றாங்க மாதாஜி. நல்லா ஒரு மாதாஜி சொன்னாங்க மாதாஜி. அவங்க பெருமாள் டிவோட்டியா மாதாஜி. பெருமாள் மேல ரொம்ப நம்பிக்கையா. அவரு கிராமத்துல இருக்காங்களா, நாமக்கல் டிஸ்ட்ரிக்ட்ல. காட்டு வேலைக்கு தான் போவாங்களா. எனக்கு படிக்கணும் ரொம்ப ஆசைமா, எனக்கு வந்து அதை ஆன் பண்ண தெரியல, அதான் வர முடியல. என் மகனை கேட்டா உனக்கு இந்த வேலை தானா அப்படின்னாங்க. நான் அனுப்பி வைக்கிறேன்மா, வாங்க நீங்க என் பூஜை ரூமை பாருங்க மாதாஜி, சரியா இருக்கான்னு பாருங்க மாதாஜி அப்படின்னாங்க. ரொம்ப நல்லா பேசினாங்க மாதாஜி. எல்லாமே ஹரே கிருஷ்ணா வாழ்க வளமுடன் அப்படின்னு சொல்லிடுவேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ ஆல் ஃபார் த அப்டேட்ஸ். ஆக்சுவலி ஸோ நல்லது, அவங்க எல்லாருமே இறைவனுடைய அருளால நல்லபடியா நல்லபடியா பண்ணிட்டே இருப்போம். சோ மணிமேகலை மாதாஜி, நீங்க எந்தெந்த இது கொடுத்தீங்க? 7 PM 9 PM அண்ட் 3 PM கொடுத்தாங்க மாதாஜி. 4 பேரு. ஓகே, எனக்கு 10-12 பேர் கொடுத்தாங்க மாதாஜி. நீங்க என்ன பண்ணுங்க மாதாஜி, யாரெல்லாம் வரலையோ அவங்கள வந்து அந்த நேம்ஸ் நேத்து பிரேம மாதாஜி நீங்க பேசின அந்த எடுக்காதவங்க அந்த 2 நம்பர் வந்து புஷ்ப மாதாஜி கொடுங்க. சோ தட் அவங்க ஒரு ஆங்கிள் ட்ரை பண்ணட்டும். சோ இட் இஸ் ஒன்லி ட்ரை, அவ்வளவுதான். சக்சஸ் ஆனா நல்லது. மாதாஜி 2 பேர் போட்டுட்டாங்க, அவங்களுக்கு லிங்கே கிடைக்கலங்கறாங்க மாதாஜி.
ட்ரை நீ- அது ஆமா மாதாஜி ஓபன் பண்ண ஸ்கூல்ல தெரியலேங்கிறாங்க ஸ்கூல்ல மாதாஜி. இருக்காங்க ஒருத்தர் ஸ்கூல்ல இருந்தாங்க மாதாஜி. நான் ஸ்கூல்ல இருக்கேன், அதனால தான் 2 தடவை 3 தடவை கூப்பிட்டா 3வது தடவை தான் எடுத்தாங்க. 2 தடவை கூப்பிட்டப்ப நான் ஸ்கூல்ல இருந்தேன். சரி பரவாயில்ல அப்படின்ட்டு பேசுறேன். பிரேமா மாதாஜி உங்களுக்கு 3 PM அனுப்பியிருக்கேன் மாதாஜி. பிரேமா மாதாஜி உங்களுக்கு 3 PM நம்பர்ஸ் அனுப்பியிருக்கேன். உங்களுக்கு நீங்க பாக்கலையா? பார்க்கலையே. எனக்கு 4 பேர் அனுப்பியிருந்தீங்க ஒரு இன்னொன்னு பேப்பர்ல. அனுப்பியிருக்கேன். இன்னொன்னு 3 PM அனுப்பியிருக்கேன் பாருங்க. ஒரு 20 நம்பர் இருக்கும். பாக்குறேன் இன்னைக்கு பாக்குறேன். பாத்துக்கோங்க, செக் பண்ணிக்கோங்க. ஓகே. என்ன பண்ணுங்க, நீங்க அதாவது டிவைட் பண்ணிக்கோங்க உங்களுக்குள்ளவே, சரிங்களா? டிவைட் பண்ணி 20 பேர் இருக்காங்கன்னா கண்டிப்பா ஐ திங்க் தட் வில் பி கிரேட். ஆக்சுவலி நமக்கு 7 PM 9 PM 3 PM தான் நிறைய வரும் எப்பவுமே. 6 AM வந்து கொஞ்சம் எப்பவுமே ஸ்டார்டிங்ல இருந்தே கம்மியா தான் இருக்கும். ஸோ அதனால 6 AM பத்தி நம்ம அவ்வளவா, ஏன்னா காலையில எல்லாரும் உட்கார்றது வந்து ரொம்ப கஷ்டம். அதனால வந்து வீட்டுல வேலை இருக்குன்னு சொல்லுவாங்க. பட் 3 மணிக்கு வீட்டுல இருக்கக்கூடிய ஹவுஸ் ஒய்ஃப்ஸ் எல்லாமே வீட்டுல 3 மணிக்கு தான் ஜாயின் பண்ணணும். ஏன்னா குழந்தை 4 மணிக்கு மேல வந்துட்டா முடியாது அப்படிங்கிறதுக்காக 3 மணி கிளாஸ் தான் வந்து நிறைய பேர் ஜாயின் ஆவாங்க. 7 மணிக்கு ஓய்வா நம்ம கேட்கலாம்னு நினைக்கிறவங்க 9 மணிக்கு இந்த ஒர்க்கிங் பீப்புள் எல்லாமே 9 Working மணிக்கு. people. ஆமா, அதுக்காக தான் அந்த 9 PM வந்து வச்சிருக்கிறது. ஸோ ஒரு 2-3 பேரு ஃபாரினர்ஸ் போல மாதாஜி, எடுக்கல மாதாஜி. ஓகே ஓகே, வாட்ஸ்அப் கால் பண்ணுங்க நீங்க அப்படியேப்பட்டவங்களுக்கு. தட் வில் பி ஓகே. டோன்ட் கால் லேண்ட், அவங்களுடைய இதுல இருந்து கால் பண்ணாதீங்க. ஏன்னா வாட்ஸ்அப் உங்களுக்கு இன்டர்நேஷனல் கால் வந்து பே ஆகும், அதனால. ஸோ அவுட் ஸ்டேஷன் கால்ஸ் வந்து நீங்க ஒன்லி வாட்ஸ்அப், அது வந்து உங்களுக்கு சார்ஜபிள் கிடையாது. ஓகே. ஹரே கிருஷ்ணா. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஓகே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. பிரணாம் மாதாஜி. கூப்பிடல போல மாதாஜி, இல்லன்னா அக்செப்ட் பண்ணிடுவாங்க. நீச்சம் எஸ் எஸ், ப்ரே பண்ணலாம். ப்ரே பண்ணிட்டு அடுத்த மாசத்துலயாவது அவங்க ஜாயின் பண்ணட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே. அடுத்த மாசம் முதல்ல கொடுத்துருங்க மாதாஜி நம்பர். டோன்ட் வரி, அடுத்த மாசம் உங்களுக்கு எல்லாம் நிறைய வேலை கொடுக்க போறேன். ஏன்னா நேத்து அந்த ஸ்கூலுக்கு கால் பண்ணியிருக்கணும், பட் வேலை இதுவா கால் பண்ண முடியல. இன்னைக்கு அவங்களுக்கு கால் பண்ணி, ஸோ வி ஹாவ் டு கிவ் தெம் நெக்ஸ்ட் மந்த்துக்கான இது வந்து நம்ம கொடுக்கணும் அவங்களுக்கு வந்து. ஸோ அப்போதான் அவங்க ரெஜிஸ்ட்ரேஷன் இதெல்லாம் வந்து பண்ண ஆரம்பிப்பாங்க. அது வந்து இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் லிங்க் எல்லாம் வரும் இல்லையா, அது வந்த பிறகுதான் கொடுக்கணும் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கேன் நான். ஸோ அதனால வெயிட் பண்ணிட்டு இருக்கேன். ஆனா இன்னைக்கு பேசணும். ஸோ ஸ்டூடெண்ட்ஸ், நீங்க நெக்ஸ்ட் பார்க்க போறது ஸ்டூடெண்ட்ஸை தான். ஸோ 12 வயசுக்கு கீழே இருக்கக்கூடிய ஏஜ் குரூப், 7லேருந்து 12. அதுக்கப்புறம் 12க்கு மேல, அதாவது 14 இயர்ஸ் அந்த மாதிரி 9th 10th 11th 12th ஸ்டூடெண்ட்ஸ், இவங்க ஒரு குரூப். ஓகே. ஸோ இவங்க எல்லாருமே வந்து யூத்துக்கு வந்து இப்போ பார்க்கலாம். டீச்சர்ஸ் வேணா தனியா கூட கொடுத்து கூட அவங்க எடுக்கிற மாதிரி தான். யூத் வந்து பேஸ்ட் ஆன் ரெஜிஸ்ட்ரேஷன் வச்சு வி வில் டூ இட் ஆக்சுவலி. ஓகே. ஸோ ரெஜிஸ்ட்ரேஷன் எப்படி வருதோ அதுக்கேற்ற மாதிரி நாம பார்க்கலாம், சரிங்களா? ஏன்னா அவங்க அடல்ட்டோட அவங்கள உட்கார வைக்க முடியாது. இப்போ யூத்ல நிறைய பேர் இல்லாததுனால நம்ம வந்து அடல்ட்டையும் யூத்தையும் மர்ஜ் பண்ணிட்டு இருக்கோம். ஸோ இப்போ ஒருவேளை வந்து யூத் செப்பரேட்டா இருந்தாக்கா, ஸோ வில் கிவ் செப்பரேட் லிங்க் ஒன்லி. அவங்களுக்கு சயின்ஸோட வந்து எக்ஸ்பிளைன் பண்ணணும், அப்போ அது அவங்களுக்கு அது ஈஸியா இருக்கும். ஐ திங்க் வி நீட் டு செக் ஃபார் த பிபிடிஸ் ஃபார் த யூத். அந்த மாதிரி ஒரு இது இருக்கும். இப்போ எப்படி கிட்ஸுக்கு வந்து டிஃப்ரெண்ட் பிபிடி தான் இல்லையா? ஸோ அதனால நம்ம இந்த இதுலயே இருந்தாலும் அவங்களுக்கு வந்து சில எய்ட்ஸ், அதாவது பார்த்தீங்கன்னா உபயோகப்படுத்தும் இல்லையா, நம்ம ஏதாவது சொல்லி கொடுக்கறதுக்காக உபயோகப்படுத்தக்கூடிய அந்த எக்ஸ்பிளனேஷனே வந்து டிஃப்ரெண்ட் சயின்ஸ் அண்ட் ஸ்பிரிச்சுவாலிட்டியில வந்து எக்ஸாம்பிள்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப சயின்டிஃபிக் ரிலேட்டடா இருக்கக்கூடியது எல்லாமே வேதமும் விஞ்ஞானமும் அப்படிங்கிற அந்த இதோட ரிலேட்டடா வரும் ஆக்சுவலி. ஸோ ஐ திங்க் வி நீட் டு செக் வித் ராதிகா மாதாஜி, அவங்க கிட்ட இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா அவங்க எடுத்திருக்காங்க யூத்துக்கு, ஸோ இங்கிலீஷ்ல. அதனால அவங்க கிட்ட தான் அந்த இதெல்லாமே இருக்கும், ஃபோல்டர்ஸ். நீட் டு செக். ஒரு நாளைக்கு ஒரு கருத்து சொன்னா கூட போறோம். ஸோ தே வில் பி ஏபிள் டு அக்செப்ட். ஸோ பேசிக்கலி அவங்கள நம்ம அக்செப்டன்ஸ் லெவலுக்கு எடுத்துட்டு வரணும், அவ்வளவுதான். எஸ், இறைவன் என்பவர் இருக்கிறார், ஸோ அவர் தான் அனைத்திற்கும் மூலம் அப்படிங்கிறத வந்து புரிஞ்சுக்கணும் அவங்க. ஸோ த செல்ஃப், அந்த மைண்ட் கண்ட்ரோல் வந்து வரணும் அவங்களுக்கு. ஸோ அந்த ஏஜ்ல அவங்க கண்ட்ரோல் ஆயிட்டாங்கன்னா அப்புறம் காலேஜுக்கு போனா கூட அவங்க எந்த கெட்ட பழக்கம் வந்தா கூட அதுல இருந்து அவங்களால வெளியில வந்துட முடியும். அதுல இருந்து அவங்க தூரமா கூட இருந்துக்க முடியும். பேசிக்கலி நாம செய்யக்கூடிய சேவையே இந்த சமுதாயத்துல இருக்கக்கூடிய இளம், அதாவது நம்ம
அதாவது வரக்கூடிய காலகட்டங்கள்ல வந்து நல்ல ஒரு சந்ததியை வந்து நாம எடுத்துட்டு போகணும். அதுக்கப்புறம் அவங்களுக்கே விருப்பம் இருந்து பகவத்கீதையை வந்து படிக்கணும் அப்படிங்கிற உந்துதோல அதுக்கப்புறம் பக்தியில மேன்மையா போகணுன்றது அவங்களுடைய வாய்ப்பு. நாம அதை வந்து ஃபோர்ஸ் பண்ண முடியாது. ஆனா அவங்களுக்கு கொடுக்க வேண்டிய பிளாட்ஃபார்ம் என்னன்னா ஒரு நல்ல ஒரு மார்க்கத்தை நாம வந்து கொடுக்கணும். எதை அவங்க வந்து கண்டிப்பா வந்து செயல்படக்கூடாது, எதை அவங்க வந்து செய்யணும், இதை கண்டிப்பா செய்யணும், இதை கண்டிப்பா செய்யக்கூடாது அப்படிங்கறது வந்து விளக்கக்கூடிய தன்மையில எடுத்துட்டு போகணும். இப்ப நம்ம மாதிரி தத்துவங்களை வந்து நிறைய சொல்ல முடியாது அவங்களுக்கு. அதெல்லாம் கேட்கக்கூடிய பக்குவம் கூட அவங்களுக்கு இருக்காது. மனப்பக்குவமே பேசிக்கா இருக்காது அந்த ஏஜ்ல. அதுவும் இப்ப இருக்கக்கூடிய அட்மாஸ்பியர் எப்படி ஸ்விக்கி ஜொமேட்டோல சாப்பிட்டு மைண்ட் வந்து இன்னும் ரொம்ப ரொம்ப வர்ஸ்டா இருக்கக்கூடிய காலகட்டங்கள் இல்லையா? சோ ஸ்விக்கிக்காரனும் ஜொமேட்டோக்காரனும் கோட்டீஸ்வரன் ஆயிட்டான், மில்லியனர் பில்லியனர் ஆயிருப்பான் இவ்வளவு நேரத்துக்கு இல்லையா? அந்த மாதிரி ஒரு நிலையில எடுத்துட்டு வந்து வச்சிருக்கோம். நம்ம வீட்டுல சமையல் போக போக சுச்சுவேஷன் எப்படி இருக்கும்னா திருமணம் பண்ணா கூட வீட்டுல சமைப்பாங்களா பொண்ணுங்க அப்படிங்கறது அந்த நிலைமைக்கு வந்துருச்சு. வீட்டுல சமைச்சு சாப்பிடுவாங்களா இல்லையா? அன்றாட வேலைக்கு போயிட்டு ஹோட்டல்ல போய் 2 இட்லி சாப்பிடலாம் அப்படின்னு நினைக்கக்கூடியது சிம்பிளா இருக்கும். வகை வகையா அதாவது ஜங்கு சாப்பிடறத விட இட்லி சாப்பிடுறாங்கன்னா அதுவே நம்ம வந்து சமாதானப்படுத்திக்கணும். தே ஆர் ஈட்டிங் ஒன்லி இட்லி அப்படிங்கிறது. எஸ் ஜானகிராமன் பிரபு அந்த மாதிரி ஆயிடும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சொல்லுங்க பிரபு. நீங்க சொல்ற அந்த முதலாளி என்ன சொல்றாருன்னா 31ல நாங்க தான் டிசைட் பண்ணோம் நீங்க என்ன சாப்பிடுறதுன்றது. நாங்க சொல்ற மாதிரி நீங்க செய்யணும் அந்த மாதிரி சொல்லிட்டாரு. நாங்க சொல்றதுதான் நீங்க செய்ய வேண்டிய நிர்பந்தம் இருக்கும். அது ஒன்றும் மாற்றமே கிடையாது. கரெக்ட். நீ கேக்குற இட்லி கிடையாதுப்பா, இட்லி கிடையாது, தோசை தான். ஓகேவா? இல்ல இஷ்டமா தான் சாப்பிட, கஷ்டமா தான் போ. நாங்க சொல்றதுதான் செய்யணும் அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வரும்னு சொல்றாரு அவரு. கரெக்ட். ஏன்னா எல்லாரும் ஸ்விக்கி ஜொமேட்டோ ஆர்டர்ல தானே சாப்பிட்டு இருக்கோம், சோம்பேறித்தனத்தை வளர்த்துண்டு இல்லையா? எப்பயோ ஒரு நாள் சாப்பிடுறது ஃபைன், பட் எப்பயுமே தேடி தேடி போறது வந்து மிக மிக தவறு. ஏன்னா 10 பேர் நம்ம முன்னாடி சாப்பிட்டே இருக்கும்போது நமக்கும் ஒரு உந்துதல் என்பது இருக்கும். அந்த வயசுக்கு வந்து கட்டுப்பாடு பண்றது ரொம்ப கஷ்டம். அது எல்லாமே கரெக்ட். ஆனா அதையே நம்ம சாப்பிட்டு இருக்கிறது வந்து மிக மிக தவறு இல்லையா? அது எப்பொழுது இந்த இளம் சிங்கங்கள் அப்படின்னு சொல்லலாம் இல்லையா? இந்த இளம் சிங்கங்கள் எப்ப புரிஞ்சுக்குதோ அப்பதான் இந்த ஜெனரேஷனே இப்ப வேலை செய்யறாங்க. எங்க ஆபீஸ்ல ஒரு 8 என்ஜினியர்ஸ் வந்து ஃபீல்டு என்ஜினியர்ஸ் இருக்காங்க, சர்வீஸ் என்ஜினியர்ஸ். அது எல்லாமே சின்ன பசங்க தான். எல்லாம் இப்பதான் என்ஜினியரிங் முடிச்சுட்டு வந்து 1 வருஷம் தான் வேலை பண்ணிருக்காங்க. ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது அவங்களுக்கு. எதை பண்ணணும், எப்படி பண்ணணும், அதாவது எப்படி இதை வந்து எக்ஸ்டர்னல் என்விரான்மெண்ட்ல வந்து நம்ம எப்படி ரொம்ப உஷாரா இருக்கணும், இதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. எல்லாம் ஒரு ஸ்டெப்பாவே வந்து சொல்லி கொடுத்து அவங்க கிட்ட வேலை வாங்கிக்க வேண்டியதா இருக்கு. வருங்காலத்துல வேலை வாங்கறதுக்கு நமக்கு நிறைய பலம் இருக்கும். ரொம்ப கஷ்டம். சூக்ஷ்மமா புரிஞ்சுக்கக்கூடிய அந்த அவங்க இன்டெலிஜென்ஸ் வந்து வேற விதத்துல இருக்க ஒழிய இந்த இதுல கிடையாது. அதுதான் ரொம்ப ரொம்ப கஷ்டம். ரெஸ்பான்சிபிலிட்டி கிடையாது இல்லையா? ஒரு ஒர்க்கு வந்து எடுத்துட்டாக்கா அது அவங்க எண்டு வரைக்கும் அவங்கதான் பொறுப்பு அப்படிங்கறத வந்து மனசுல ஏத்துக்க மாட்டாங்க. என்ன சொன்னாங்களோ அதை மட்டும் செஞ்சுட்டு அப்படி போயிட்டே இருக்காங்க. தட் மீன்ஸ் நோ இன்வால்வ்மெண்ட் இன் த ஜாப். அப்படி இருக்காங்க ஜெனரேஷனே. சோ என்ன பண்ணுவீங்க நீங்க? ரொம்ப கஷ்டம். எஸ்பெஷலி ஆம்பளை பசங்க தான். பொண்ணுங்களாவது ஒரு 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 ரெஸ்பான்சிபிலிட்டி. படிச்சதா அப்ளை பண்ண தெரியல. கம்யூனிகேஷன் இருந்தா போதும்னு இருக்கு மாதாஜி. பேச்சுதான் மாதாஜி அப்படிதான் இருக்குது. என்ன பண்றது? ரொம்ப ரொம்ப கஷ்டம். ஏன்னா நான் எவ்ரி ஸ்டெப் அவங்களுக்கு வந்து சொல்ல வேண்டியதா இருக்கு. இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன். ஆனா எப்பவுமே சொல்லிட்டே இருக்க முடியாது இல்லையா? தட் இஸ் நாட் ரைட். தே ஷுட் திங்க். ஒண்ணு அதாவது எள்ளுன்னா கொஞ்சம் எண்ணெயா மாறலனாலும் எண்ணெயா மாறதுக்காவது ஒரு பிரயத்தனம் பண்ணணும். அதுவும் கிடையாது. நோ இன்வால்வ்மெண்ட். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நாராயணம் நமஸ்கிருத்யம் நரம் சைவ நரோத்தமம் தேவீம் சரஸ்வதிம் வியாசம் ததோ ஜயமுதீரயேத். நஷ்டப்ராயேஷு பதரேஷு நித்யம் பாகவத சேவையாம் பகவத்ய உத்தம ஸ்லோகே பக்திர்பவதி நைஸ்திகே. ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஷலாக்கய சக்ஷுருன்மிலிதம் येन तस्मै श्री गुरवे नमः. श्री चैतन्य मनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपा गदामह्यं तदा स्वपदान्तिकम्. हे कृष्णा करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेशा गोपिका कान्त राधकान्त नमस्तुते. तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी ऋषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये.
वाञ्छकल्पतारुभ्यश्च कृपा सिन्धुभ्येव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासदि गौर भक्त वृंदा। नमो ओं विष्णुपादाय कृष्ण प्रेष्ठाय भूतले श्रीमति भक्ति वेदांत स्वामी निधि नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादे पाश्चात्य देशधारिणे। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे. So, இப்ப நாம பதம் 79 வாசிக்கிறோம். எஸ் சேதுலக்ஷ்மி மாதாஜி வாசிங்க. யதைகபாதேன சா பார்த்திவார்பகஸ் தஸ்தௌ தத் அங்குஷ்ட நிபீடதாமஹீஹி நாமனா தத்தார்த்தம் கிபேந்திரதிஷ்டிதா தரீவ சவ்யேத்தரத பதே பதே. வாசிங்க மாதாஜி. हरे कृष्ण माताजी प्रणाम माताजी. यदैकपादेने स पार्थिवापगस्तौ दत् अङ्गुष्ठनिबिडीतामहि नाम तत्रार्थं इवेन्द्रतिष्ठिता तरीव सव्येतरदः पदे पदे. யதா எப்பொழுது, ஏக ஒன்று, பாதேன கால், ச துருவ மகாராஜா, பார்த்திவ அரசனின், அர்பக குமாரன், தஸ்தௌ நிலைத்து நின்றிருத்தல், தத் அங்குஷ்ட அவரது பெருவிரல், நீ பீடிதா அழுந்தியதனால், மகி நிலம், நாம கீழாக வளைந்து, தத்ர பிறகு, அர்த்தம் அரை, இப இந்திர யானைகளின் அரசன், திஷ்டிதா இருந்தது, தரி இவ படையினை போல், ஸ்வய இதர இடமும் வளமும், பதே பதே ஒவ்வொரு அடியிலும். மொழிபெயர்ப்பு. குமாரரான துருவ மகாராஜா ஒற்றை காலில் நேராக நிலைத்து நின்றதினால் அவரது கால் பெருவிரலின் அழுத்தத்தினால் பூமியின் ஒரு பகுதி கீழ் நோக்கி இறங்கியது. இது யானையினை சுமந்து செல்லும் படகு யானையின் ஒவ்வொரு காலடி அழுத்தினால் படகு இடமும் வளமும் அலைப்புண்டது போல் இருந்தது. பொருளுரை. ஸ்ரீ ஸ்ரீல பிரபுபாதா கி ஜெய். இஸ்லோகத்தில் மிகவும் முக்கியமான சொல் பார்வதி வார்பக, அதாவது அரசனின் மைந்தன் என்பதாகும். துருவ மகாராஜா தன் தந்தையின் அரண்மனையில் இருந்த பொழுது தன் தந்தையின் மடி மீது ஏறி அமர்வதற்கு தடை செய்யப்பட்டார். ஆனால் அவர் தன்னுணர்வில் வளர்ச்சியடைந்து அல்லது பக்தி தொண்டில் முன்னேறிய பிறகு தனது பாதத்தின் அழுத்தத்தினால் அவர் முழு உலகையே கீழே தள்ளினார். இதுதான் சாதாரண உணர்விற்கும் கிருஷ்ண உணர்விற்கும் இடையே உள்ள வேற்றுமையாகும். சாதாரண உணர்வில் அரசனின் மைந்தன் விரும்புவதை அவர் தந்தை கூட வருத்தளிக்கலாம். ஆனால் அவன் தன் இதயத்தில் கிருஷ்ண உணர்வு பெறும் பொழுது அவன் தன் பாதத்தின் வலிமையினால் இவ்வுலகையே கீழே தள்ளுகிறான். அதற்காக ஒருவன் தனது தந்தையின் மடி மீது ஏறுவதற்கே தடை செய்யப்பட்டிருந்த துருவ மகாராஜாவால் எப்படி உலகை மிதித்து கீழே தள்ள முடியும் என்று வீண்வாதம் செய்யக்கூடாது. நன்கு படித்தவர்கள் இவ்வாதம் செய்ய மாட்டார்கள். ஏனெனில் இது நக்ன மாத்ருக தர்க்கத்திற்கு ஒரு சான்றாகும். இத்தர்க்கத்தின் படி ஒருவனது அன்னை அவன் குழந்தையாக இருந்த பொழுது நிர்வாணமாக இருந்தான் என்பதற்காக அவன் வளர்ந்து பெரியவனானாலும் இருக்க வேண்டும் என்பது போன்றதாகும். துருவ மகாராஜாவின் மாற்றுத்தாய் வேண்டுமென்றால் இவ்வாறு சிந்திக்கலாம். அவள் துருவ மகாராஜாவை தன் தந்தையின் மடி மீது ஏறுவதற்கு தடை செய்தவள். துருவ மகாராஜா எப்படி முழு உலகத்தையும் மிதித்து கீழே தள்ள முடியும் என்றும் சிலர் நினைக்கலாம். அவள் துருவ மகாராஜா முழுமுதற் கடவுளை தன் இதயத்தில் இருந்து எப்போதும் அவரை தியானித்து வளர்ச்சியடைந்து படகில் ஏற்றப்பட்ட யானை எவ்வாறு படகினை மிதித்து கீழே அமிழ்த்தியதோ அதுபோல
அவரும் பூமியை மிதித்து கீழே தள்ளினார் என்று அறிந்த பொழுது மிகுந்த அதிர்ச்சிக்கு ஆளாகி இருக்க வேண்டும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ வெரி மச். வெரி நைஸ். ஆர் விஜயகுமாரி மாதாஜி வாசிங்க. தஸ்மின் அபித்யாயதி விஸ்வம் ஆத்மனோ द्वारं निरुत्यायुषम् अनन्ययादियः लोका निरुच्छ्वास निबीडता पृसं सलोकपाला शरणं ययुर्हरिम्. हरे कृष्ण माताजी. हरे कृष्ण माताजी. ओम नमो भगवती वासुदेवाय. तस्मिन् अभिद्यायति विश्वम् आत्मनो द्वारं निरुत्यासुम् अनन्यादियः लोह निरुच्छ्वास निपीडप्रसं सलोकबालः शरणं ययुर्हरिम्. தஸ்மின் துருவ மகாராஜா அபித்யாதி ஆழ்ந்த கவனத்துடன் தியானித்து விஸ்வம் ஆத்மன உலகின் முழு வடிவத்தினையும் துவாரங்கள் நிறுத்திய அடைத்து அசும் உயிர்காற்று பிராணவாயு அனன்யா எவ்வித கவன சிதறலுமின்றி தியானம் லோகா அனைத்துலகங்களும் நிருச்சுவாசா சுவாசிப்பது நின்றது நீ பீடிதா இவ்வாறு மூச்சு முட்டி புருஷம் மிக விரைவில் ச லோகபாலா வெவ்வேறு உலகங்களில் உள்ள சிறந்த தேவர்கள் அனைவரும் சரணம் அடைக்கலம் யயு புகந்தனர் ஹரி முழுமுதற் கடவுளை. மொழிபெயர்ப்பு. துருவ மகாராஜா நடைமுறையில் விஸ்வமாவான விஷ்ணுவை போன்று கனமானவராக மாறினார். அவரது ஆழ்ந்த தியானத்தினாலும் தனது உடலில் உள்ள துவாரங்கள் அனைத்தையும் மூடியதாலும் முழு பிரபஞ்சமும் சுவாசிக்க முடியவில்லை. அதனால் எல்லா உலகங்களிலும் உள்ள அனைத்து சிறந்த தேவர்களும் மூச்சு திணறலுக்குள்ளாகி முழுவதற் கடவுளும் சரண் புகுந்தனர். பொருளரே பிரபுபதகி ஜெய். ஆகாய விமானத்தில் அமர்ந்திருக்கும் 100 பேர்கள் தனிப்பட்டவர்களாக தோன்றினாலும் அது மணிக்கு 1000 மைல் வேகத்தில் பறந்தால் ஆகாய விமானத்திற்கு ஒட்டுமொத்த விசையில் அனைவருக்கும் பங்கு இருக்கும். அதுபோல மொத்த சக்தியின் செயலோடு தனிப்பட்ட ஒன்றின் சக்தியினை இணைத்து பார்க்கும்போது தனிப்பட்ட ஒன்றின் சக்தி மொத்த சக்திக்கு இணையாக மாறுகிறது. முந்தைய ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டிருப்பது போல் துருவ மகாராஜா தனது ஆன்மீக வளர்ச்சியினால் ஒட்டுமொத்த கணமும் அவரேயாகி பூமியையே காலால் அழுத்தி கீழிறங்கச் செய்தார். அவரது ஆன்மீக சக்தியினால் அவரது தனிப்பட்ட உடலானது ஒட்டுமொத்த பிரபஞ்ச உடலாக மாறியது. இவ்வாறு அவர் முழுமுதற் கடவுள் மீது தனது மனதினை உறுதியுடன் ஒருமுகப்படுத்துவதற்காக தனது உடலில் உள்ள துவாரங்களை மூடியதனால் உலகில் உள்ள அனைத்து தனிப்பட்ட பகுதிகளும் உயர்ந்து தேவர்கள் உள்ளிட்ட அனைத்து உயிர் பொருள்களும் சுவாசிக்க முடியாது மூச்சு திணறலுக்குள்ளாயினர். ஆகையினால் அவர்கள் முழுமுதற் கடவுளிடம் அடைக்கலம் புகுந்தனர். ஏனெனில் நடந்த நிகழ்ச்சியினால் அவர்கள் குழப்பமடைந்திருந்தனர். துருவ மகாராஜா தன் உடலில் உள்ள அனைத்து துவாரங்களையும் மூடியதன் மூலம் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் சுவாச துவாரங்களையும் மூடிய உதாரணமானது ஒரு பக்தன் தனது இணையற்ற பக்தி தொண்டின் மூலம் உலகில் உள்ள அனைத்து மக்களையும் பகவானின் பக்தர்களாக்கலாம் என்று குறிப்பிடப்படுகிறது. கிருஷ்ண உணர்வுள்ள ஒரு தூய பக்தன் இருந்தால் கூட அவன் உலகின் ஒட்டுமொத்த உணர்வினையும் கிருஷ்ண உணர்வாக மாற்றுவான். நாம் துருவ மகாராஜாவின் நடத்தையினை நன்கு கற்றோம் என்றால் இதனை புரிந்து கொள்வது அத்துணை கடினம் அன்று. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. எஸ் பத்மா மாதாஜி, அடுத்த ஸ்லோகம் வாசிங்க. தேவ ஊச்சுஹு நைவம் விதாமோ பகவன் பிராணரோதம் சராசரஸ்யாயில சத்வதாம்ன விதேஹி தன்னோ ரிஜனீத் விமோக்ஷம் பிராப்தவயம் த்வாம் சரண்யம். எஸ் வாசிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேவ ஊச்சுஹு நைவம் விதோமோ பகவன் பிராணரோதம் சராசரஸ்யாகில சத்வதாம்னக விதேஹி தன்னோ விஜ்ஜினாத் விமோக்ஷம் பிராப்தவயம் த்வாம் சரண்யம். தேவா ஊச்சு அனைத்து தேவர்களும் கூறினர், நான் இல்லை,
ஏவம் இவ்வாறு விதாம நாங்கள் புரிந்து கொண்டோம். பகவான் ஓ முழுமுதற் கடவுளே, பிராணரோதம் எவ்வாறு எங்கள் சுவாசம் திணறியது என்று உணர்ந்தோம். சர அசைகின்ற, அசரண்ய அசையாதது, அகில அகிலம், சத்வ வாழ்க்கை, தாம்ன இருப்பிடமாக விளங்குபவர், விதேகி தேவையானதை அன்புடன் செய்வீராக. இல்ல பரவாயில்ல பண்ணி ஷூ பாக்கணும் பண்ணி. நான் விதேகி தேவையானதை அன்புடன் செய்வீராக. தத் ஆகையினால் நான் எங்கள் விஜிநாத் அபாயத்திலிருந்து விமோக்ஷம் விடுதலை பிராப்தா அணுகினோம். பயம் நாங்கள் எல்லோரும் துவாம் உமக்கு சரணம் அடைக்கலம், சரண்யம் அடைக்கலம் கொடுப்பதற்கு உரியவர். ஆல் க்ளோரிஸ் டு ஸ்ரீல பிரபுபாதா. மொழிபெயர்ப்பு. தேவர்கள் கூறினர், போற்றுதலுக்குரிய பகவானே, அசைகின்ற அசையாத அனைத்து உயிர் பொருட்களுக்கும் நீரே புகலிடமாக விளங்குகின்றேன். அனைத்து உயிர்களின் மூச்சும் நின்று திணறலுக்கு உள்ளாகியுள்ளனர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். இது போன்ற நிகழ்வினை நாங்கள் அனுபவித்ததே இல்லை. சரணடையும் ஆத்மாக்கள் அனைத்திற்கும் நீரே இறுதி புகலிடமாக விளங்குவதனால் நாங்கள் உம்மை சரணடைந்தோம். ஆபத்தில் இருந்து காத்தருள்வீராக. பொருளுரை. துருவ மகாராஜா பகவானுக்கு பக்தி தொண்டாற்றி அடைந்த செல்வாக்கினை தேவர்களாலும் உணர முடிந்தது. அவர்கள் இதற்கு முன்பு இது போன்ற நிகழ்ச்சியினை அனுபவித்ததே இல்லை. ஏனெனில் துருவ மகாராஜா தனது சுவாசத்தினை கட்டுப்படுத்தினால் பிரபஞ்சம் முழுவதின் சுவாசமும் நின்று போனது. பௌதீக உயிர்களினால் சுவாசிக்க முடியாத நிலையில் கூட ஆன்மீக உயிர்களால் சுவாசிக்க முடியும் என்பது முழுமுதற் கடவுளின் பரம விருப்பமாகும். உயிர்கள் அனைத்தும் பகவானது புறச்சக்தியின் படைப்புகள். ஆனால் ஆன்மீக உயிர்களோ பகவானின் அகச்சக்தியின் படைப்புகளாகும். இவ்விருவகை உயிர்களையும் ஆட்டுவிப்பவர் முழுமுதற் கடவுள் ஆனதினால் தேவர்கள் தங்கள் சுவாசம் நின்று போனதற்கான காரணத்தை அறிய முழுமுதற் கடவுளை அணுகினர். உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கும் இறுதி தீர்வாக பரமபுருஷ பகவானே விளங்குகிறார். ஆன்மீக உலகில் பிரச்சனைகள் என்பதே இல்லை. உலகமோ பிரச்சனை மயமானது. முழுமுதற் கடவுளோ பௌதீக மற்றும் ஆன்மீக உலகங்களின் கர்த்தவராக இருப்பதினால் அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவரே அணுகுவதுதான் சாலச் சிறந்ததாகும். ஆனால் பக்தர்களுக்கு பௌதீக உலகிலும் பிரச்சனைகள் இல்லை. விஸ்வம் பூர்ண சுகாயத்தே சைத்தன்ய சுந்தராருதம். பக்தர்கள் அனைத்து பிரச்சனைகளிலிருந்தும் விடுபட்டிருக்கின்றனர். ஏனெனில் அவர்கள் முழுமுதற் கடவுளை சரண் புகுந்திருக்கின்றனர். பக்தனும் இவ்வுலகில் உள்ள அனைத்துமே இனியன. ஏனெனில் இவை அனைத்தும் பகவானின் உன்னத தொண்டிற்கு எப்படி பயன்படுத்தலாம் என்பதை அவன் நன்கறிவான். ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ. ஹரே கிருஷ்ணா. தேங்க்யூ மாதாஜி. எஸ் வினித கேசவி மாதாஜி, லாஸ்ட் ஸ்லோகம். இந்த இதுல லாஸ்ட் ஸ்லோகம் இது படிச்சிருங்க. ஸ்ரீ பகவான் உவாச்ச மாம் வைஷ்ட பாலம் தபசோ துரத்யயான் நிவர்தயிஷ்யே பிரதியாத ஸ்வதாமஹ யதோ ஹி வஹ பிராணோ நிரதோ அசீத் ஔத்தானபாதீர் மயி சங்கதாத்மஹ. வாசிங்கமாச்சு. हरे कृष्ण माताजी. श्री भगवान उवाच मा पैष्ट बालं तपसो दुरत्ययान् निवर्दयिष्ये प्रतियाद स्वधाम यथो गीवा प्राणो निरोध आसीत् औत्थानबत्तानपातिर् मयि சங்கதாத்மா. ஸ்ரீ பகவான் உவாச்ச. முழுமுதற் கடவுள் கூறினார், மா பைஷ்ட அஞ்ச வேண்டாம். பாவம் குழந்தை துருவன் தபச கடுமையான தன் தவத்தினால்
துரத்தியார் உறுதியான தீர்மானத்துடன் நிவர்த்த இஷ்யே நான் அவனை நிறுத்தும்படி சொல்கிறேன். பிரதியாத நீங்கள் செல்வீர். ஸ்வதாம உமது இருப்பிடங்களுக்கு. எத எவரிடமிருந்து. உறுதியாக. வா உமது. பிராண நிரோத உயிர்காற்று திணறல். அசீத் நேர்ந்தது. உத்தானபாதி அரசன் உத்தானபாதனின் மைந்தன் செயலினால். மயி எனக்கு. சங்கத ஆத்மா என்னை பற்றிய முழு சிந்தனையில் ஆழ்தல். மொழிபெயர்ப்பு அண்ட் பொருளுரை பை ஸ்ரீல பிரபுபாதா. ஸ்ரீல பிரபுபாதாக்கு ஜெய். மொழிபெயர்ப்பு. முழுமுதற் கடவுள் பதில் கூறினார், அன்பான தேவர்களே, இதனால் நீங்கள் மனக்குழப்பம் அடைய தேவையில்லை. இப்போது எனது நினைவில் முற்றிலும் ஆழ்ந்திருக்கும் துருவன் என்னும் மன்னன் உத்தான பாதனது மைந்தன் கொண்ட திட சங்கல்பம் மற்றும் கடுமையான தவத்தின் விளைவினாலேயே இது நேர்ந்தது. பிரபஞ்சத்தின் சுவாசத்தினையே அவன் தடுத்து நிறுத்தி இருக்கிறான். நீங்கள் அனைவரும் பாதுகாப்பாக உங்கள் இருப்பிடங்களை அடைவீராக. நான் இச்சிறுவனின் கடுமையான தவங்களை நிறுத்துவேன். அதன் மூலம் நீங்கள் அனைவரும் இச்சூழலிலிருந்து காப்பாற்றப்படுவீர். பொருளுரை. இச்சுலோகத்தில் உள்ள சங்கதாத்மா என்னும் சொல்லானது மாயாவதிகளால் தவறாக பொருள் காணப்பட்டுள்ளது. அவர்கள் துருவ மகாராஜா பரமாத்மாவான முழுமுதற் கடவுளுடன் ஒன்று கலந்து விட்டார் என்கின்றனர். மாயாவத கொள்கைக்காரர்கள் இவ்வார்த்தையினால் தனிப்பட்ட ஆத்மாவும் பரமாத்மாவும் இவ்வாறு ஒன்று கலந்து விட்டதினால் அதன் பிறகு தனிப்பட்ட ஆத்மாவிற்கென்று தனித்த வாழ்க்கை இல்லை என்று நிறுவ விரும்புகின்றனர். ஆனால் பரமபுருஷ பகவானால் இங்கே தெளிவாக கூறப்பட்டிருப்பது என்னவென்றால், துருவ மகாராஜா தனது தியானத்தின் மூலம் முழுமுதற் கடவுளையே ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தார். மேலும் அவரே பிரபஞ்ச உணர்வாகவும் விளங்குவதனால் அவர் துருவனால் கவரப்பட்டார் என்று தேவர்களை மகிழ்க்க வேண்டும் என்பதற்காக துருவ மகாராஜாவின் தவத்தை நிறுத்துவதற்காக அவரிடம் தானே போக வேண்டும் என்று அவர் விரும்பினார். மாயாவாத கொள்கைக்காரர்களின் தனிப்பட்ட ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றாக இணைந்து விட்டது என்னும் முடிவிற்கு பகவானின் இக்கூற்று சாதகமாக இல்லை. மாறாக பரமாத்மாவான முழுமுதற் கடவுள் துருவ மகாராஜா அவரது கடுமையான தவத்திலிருந்து நிறுத்தவே விரும்பினார். முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதன் மூலம் எல்லோரையுமே திருப்திப்படுத்தலாம். மரத்தின் வேரில் நீர் ஊற்றுவதன் மூலம் ஒருவன் அதன் கிளைகளையும் இலைகளையும் மொட்டுக்களையும் வளர்க்கிறான். முழுமுதற் கடவுளை கவர்வதன் மூலம் ஒருவன் இப்பிரபஞ்சம் முழுவதையுமே கவரலாம். ஏனெனில் பிரபஞ்சத்தின் மூல காரணராக கிருஷ்ணரே விளங்குகிறார். மூச்சு திணறலில் மூழ்கி விடுவோம் என்று அனைத்து தேவர்களுமே அஞ்சினர். துருவ மகாராஜா பகவானின் சிறந்த பக்தர் ஆகினால் அவர் உலகில் உள்ள எவரையுமே அழிப்பதற்கானவர் அல்லர் என்று முழுமுதற் கடவுள் அவர்களிடம் உறுதி கூறுகிறார். ஒரு பக்தன் பிற உயிர்களிடம் ஒரு காலம் காழ்ப்புணர்ச்சி கொள்வதே இல்லை. இவ்வாறு ஸ்ரீமத் பாகவதத்தின் 4வது காண்டம் 8ஆம் அத்தியாயமான துருவ மகாராஜா வனம் செல்வதற்காக தன் இல்லம் நீங்குதல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை இத்துடன் நிறைவடைகிறது. ஹரே கிருஷ்ண மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. தேங்க்யூ மாதாஜி. ஸோ இன்னைக்கு இந்த சாப்டரு முடியறது. ஸோ நம்ம இப்ப விளக்க உரைக்கு போகலாம். நிறைய கருத்துக்கள், ஸோ அதனுடைய தத்துவங்களை நாம மீண்டும் நிறைய தத்துவங்கள் நமக்கும் இது வரைக்கும் நிறைய படிச்சுட்டு வந்திருக்கோம். சிலதெல்லாம் ஞாபகத்துல இருக்கும். ஆனா அதெல்லாம் நம்ம இந்த இடத்துல உபயோகப்படுத்தி நம்ம அதை நினைவில் கொள்வதற்கு நாம பிரயத்தனிக்கணும். எதைக பாதேன பாதேன ச பார்த்திவார்பகஸ் தத்தஸ்தௌ தத் அங்குஷ்ட நிபீடதாமஹீஹி நமான தத்ர அர்த்தம் இபேந்திராதிஷ்டிதா தரீவ ஸ்வயேதரத பதே பதே ஸ்வயேதரத பதே பதே யதா எப்பொழுது ஏக ஒன்று பாதேன கால் ச துருவ மகாராஜா பார்த்திவ அரசரின் அர்பக குமாரன் தஸ்தௌ நிலைத்து நின்று கொண்டிருந்தல். ஒற்றை கால்ல இல்லையா நின்று இருக்கார். தத் அங்குஷ்ட அவரது பெருவிரல். சோ அப்போ ஒரு கால் மேல பிரஷர் இருக்கும். இப்ப நாமளே அந்த யோகாசனம் பண்ணும் பொழுது எந்த காலை நம்ம நிக்க வச்சிருக்கோமோ அந்த கால் மீதுதான் இந்த உடல், அதாவது லோடு மொத்தமே அந்த பாதத்தின் மீதுதான் இருக்கும் இல்லையா. அந்த பாதத்தின் மீது இந்த உடலுடைய பாரம் அந்த பாதத்தை தாங்கும் பொழுது ஆட்டோமேட்டிக்கலி நமக்கு ப்ரெஷர், அந்த நாம் நிற்கக்கூடிய இடத்துல ப்ரெஷர் இருக்கும்.
அதுவே நம்ம லூஸா இருக்கக்கூடிய ஒரு இடத்துல நின்றுட்டு இருந்தோம்னா நம்ம கால் கூட உள்ள வந்து பதியும் இல்லையா? அது சாதாரணமாவே வந்து நிகழக்கூடிய ஒன்று. ஆனா இப்போ துருவ மகாராஜா நின்று இருக்க இடம் வந்து அந்த மாதிரி இடமும் கிடையாது. அவர் சாதாரணமாவும் அந்த இடத்துல வந்து அது உள்ள போகவும் இல்லை. சோ அவர் வந்து ஆல்ரெடி பிளான்டா நல்ல ஒரு நிலையில நின்று இருக்கக்கூடிய அந்த இடத்துல அவருடைய பாத கட்ட விரல் என்ன ஆகுதுனாக்கா அவருடைய உடல் வந்து பாரம் இல்லையா? ஹீ வில் பிகம், அதாவது சித்திகள் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? அனிமா, லகிமா இதெல்லாம் படிக்கிறோம் நம்ம இல்லையா? பெரியவற்றில் பெரியது, சிறியவற்றில் சிறியது, ரொம்ப அதாவது வெயிட்லெஸ்ஸா போகிறதுக்கும் சான்சஸ் உண்டு இல்லையா? அதாவது கனமற்ற நிலை, அடுத்து ரொம்ப பாரமா இருக்கக்கூடிய நிலை, இதெல்லாமே வந்து சித்திகளால வரக்கூடியது. இப்ப அவர் தபஸ் தான் பண்ணிட்டு இருக்காரு. தபஸோட பக்தி யோகத்துல வந்து இறைவனோட வந்து சம்பந்தத்தை ஏற்படுத்தியிருக்கார். சோ பரமாத்மாவோட அவருக்கு ரிலேஷன்ஷிப் ஏற்பட்ட பிறகு பரமாத்மா இங்க இருக்கார். அவரோட அவருக்கு சம்பந்தம் ஏற்பட்ட பிறகு பரமாத்மாவே அந்த இடத்துல வந்து இருக்கார். சோ அதாவது அவருக்கு உணரக்கூடிய அந்த நிலை வந்து ஏற்பட்டதுனால அந்த உடலே வந்து அவருக்கு வந்து அந்த கனமா ஆறுறது. ஸோ நாட் பிகாஸ் ஆஃப் துருவ மகாராஜா. துருவ மகாராஜா அவனுடைய தவ வலிமையால அவருடைய பக்தி தொண்டால வந்து இறைவனுடைய நிலை, அதாவது இறைவனுடைய அந்த குவாலிட்டி பாத்தீங்கன்னாக்கா அவருக்குள்ள வந்து அந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் இல்லையா? ஸோ அதனால என்ன ஆகுதுனாக்கா தெய்வீக நிலை சூழ்நிலை வந்து அந்த இடத்துல ஏற்படுது. எப்பவுமே அந்த தெய்வீக சூழ்நிலை ஏற்படும் பொழுது நமக்கு வந்து வில் ஃபீல், அதாவது தெய்வீக சூழல்ல இருக்கிறவங்களுக்கு வந்து எதுவுமே இல்லாத ஒரு தன்மையா தோன்றும். அப்படின்னா அந்த பாடிலி இதெல்லாமே அவங்களுக்கு இருக்காது, இணைப்பே துண்டிக்கப்பட்டிருக்கும். ஸோ அவங்க வந்து லைட்டா ஃபீல் பண்ணுவாங்க. ஆனா அவங்கள சுத்தி இருக்கிறவங்களுக்கு வந்து கண்டிப்பா அந்த தெய்வீக அம்சம் இருக்கிறவங்களோட வந்து ரிலேஷன்ஷிப் ஏற்படும் போது தே வில் ஃபீல் தட் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன்ஸ் வந்து கண்டிப்பா அவங்களால ஏத்துக்க முடியும். இன்னொன்னு வந்து ரொம்பவுமே சண்டாளமா இருக்கிறவங்களுக்கு அது புரியாது, அதனால அவங்க கிட்ட கூட போக மாட்டாங்க. டிபெண்டிங் ஆன் த பர்சன் இல்லையா? தத்துவத்துல இருக்கிறவங்களால அதை வந்து உணர முடியும். ரஜோல இருக்கிறவங்களால வந்து அவங்கள ஏத்துக்க முடியாது இல்லையா? தாமசிக்கல இருக்கிறவங்க வந்து அவங்க கிட்டவே போக மாட்டாங்க, பயம். சோ இப்படிப்பட்ட ஒரு நிலை. சோ இந்த குணாதிசயம் தான் நம்மள வந்து இங்க ஆண்டுன்னு இருக்கு. சோ அதனால இப்போ குரு மகாராஜா சுத்தியுமே வந்து அவுரான்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த பாசிட்டிவ் அவுரா வந்து பாத்தீங்கன்னாக்கா தபஸ்னுடைய வலிமை, இறைவன் அங்க இருக்கக்கூடிய தன்மை, பகவான் வந்து அந்த அளவுக்கு அவரும் வந்து ஆனந்தம் கொண்டிருக்கிறார். ஸோ பகவானை சாமானியமா நம்ம வந்து திருப்திப்படுத்த முடியாது. சோ அவரே வந்து திருப்தி ஆயிட்டார் பகவான். இப்போ அவருக்கு வந்து அருள் பாலிக்கணும். சோ அந்த அருள் பாலிக்கிறதுக்கு முன்னாடி துருவனுடைய மகிமை அனைவருக்கும் தெரியணும். அதுக்காக தான் அந்த எக்ஸ்ட்ரீம் போற வரைக்கும் கூட பகவான் வந்து இப்போ மூச்சையே திணற அளவுக்கு அப்படின்னா அவர் கும்பக்காவை வந்து புடிச்சு வச்சிருக்காரு இல்லையா? சோ ஹி ஹஸ் ஹோல்ட் த கும்பக்கா. சோ இங்கே இறைவனை அடையப்பட்ட பிறகு ஆட்டோமேட்டிக்கலி இந்த உடல் கொண்ட இந்த ஆத்மா இறைவனோட சம்பந்தம் ஏற்பட்ட பிறகு அவர் அந்த சுவாசத்தை பத்தி அவர் வந்து கண்டுக்கவே இல்லை. ஆனா எல்லாருமே சுவாசிக்கணும் இல்லையா? சோ பிகாஸ் ஆஃப் அவருடைய தவ வலிமை, அந்த ஆற்றல் வந்து எல்லா இடத்துலயுமே பரவும் பொழுது சோ அந்த இதை வந்து அவங்களால பேலன்ஸ் பண்ண முடியல. அதனாலதான் ரிஷிமுனிகள் எல்லாம் தவம் பண்ணும் பொழுது இந்திரன் வந்து இந்த தவத்தை வந்து கலைச்சுட்டே இருப்பான். ஆனா நோக்கம் என்பது மிக மிக முக்கியம். இங்க துருவ மகாராஜா இறைவனை எண்ணி தவம் பண்ணிட்டு இருக்கார். அவருக்கு ஒரு இலக்கு, முதல்ல ஆரம்பத்துல அவர் வந்து தானத்தை அடையணும்ன்ற ஒரு இலக்கு அப்படிங்கிற ஒரு இதுலதான் வந்தார். ஆனா இப்ப அவர் பக்தியில வந்து திளைத்த பிறகு இந்த தவத்தை வந்து விடும் பொழுது அவருடைய டோட்டலாவே சேஞ்ச் ஆயிட்டு இருப்பார் அவர் வந்து. சோ அப்போ அங்க இன்டென்ஷன் வந்து யாரையுமே அவர் வந்து மத்தவங்க வந்து அழிஞ்சிடணும், தான் மேல வரணும் அப்படிங்கிற இன்டென்ஷனே கிடையாது. தனக்கு இது வேணும் அப்படிங்கறதா அவர் கேட்டிருக்கார். இஸ் நாட் பாதர்ட் அபவுட் அதர்ஸ். அவங்க கிட்ட இது இருக்கிறத பத்தி அவருக்கு கவலையே கிடையாது. அந்த இது எனக்கு வரணும்னு அவர் கேட்கவும் இல்லை. தன்னுடைய நிலை வந்து அனைவரை காட்டிலும் மேன்மையா இருக்கணும்ன்ற அந்த ஒரே ஒரு குறிக்கோளை தான் அவர் வந்து இறைவன் மீது நம்பிக்கை கொண்டு செய்தார். சோ அவருடைய அந்த இன்டென்ஷன் வந்து அடுத்தவங்களுக்கு உபத்திரவம் இல்லை. அதனால பகவானும் வந்து அதுக்கு அருள் புரிந்தார் இல்லையா? சோ மேலும் அவனுடைய தவ வலிமையை மெச்சி அவரிடத்தில் அதை மகிழ்ந்துதான் அவர் வந்து இஸ் ரிஜாய்சிங். அதனாலதான் சுப்ரீம் என்ஜாயர் யாருன்னா அந்த பரமாத்மா தான் அப்படின்னு சொல்றது. நாம பக்தி கொள்ளும் பொழுது நமக்கு மன நிறைவு ஏற்பட்டாலும் நாம செய்யக்கூடிய பக்தியில இருந்து முழு மகிழ்ச்சி அடைபவர் எல்லாம் வல்ல இறைவன் தான். அதனால எப்பவுமே வந்து சுகிப்பவர் அவர் அப்படின்னு சொல்றதுக்கான காரணம் கூட அதுதான். இப்படி இருக்கும் பொழுது இந்த தேவர்கள் வந்து முறையிடுகிறார். அவங்களுக்கு வந்து சுவாசம், ஏன்னா அவங்க அந்த இறைவன் மீது பக்தியில துருவனோட அவங்களால கம்பேர் பண்ணவே முடியாது.
ஒருத்தர் அந்த சமநிலையில இருக்கிறவங்களால அதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியும். குறைவா இருக்கிறவங்களால அதை வந்து பேலன்ஸ் பண்ண முடியாது இல்லையா? பயம், அந்த இது ஏதோ நடக்குது அப்படிங்கிற ஒரு ஃபீலிங். இப்படி துருவ மகாராஜா தத் அங்குஷ்ட, அவரது பெருவிரல் நீபிடித்தா, அழுந்தியதா. கண்டிப்பா அந்த ஆசனத்துல நின்னு, ஒத்த கால் ஆசனத்துல நிற்கும் பொழுது நம்ம ஃபுல் லோடு வந்து அந்த பாதத்தின் மீது தான் விழும். அதுவும் எஸ்பெஷலி அந்த பெருவிரல், கட்டை விரல் மீது தான் வந்து விழும். சோ அர்த்தம் அரை இவ இந்திர, யானைகளின் அரசன், திஷ்டிதா இருந்து, தரி இவ படகினை போல். அது எப்படி இருந்ததுன்னா, ஒரு படகுல வந்து யானை வந்து ஏற்றினா எப்படி இருக்கும்ல, அழுத்தினால் அந்த படகு என்ன ஆகும், கஷ்டம் இல்லையா? அது போலதான் இருந்தது. இதர இடமும் வலமும் பதே பதே, ஒவ்வொரு அடியிலுமே. அரசகுமாரரான துருவ மகாராஜ் ஒற்றை காலில் நேராக நிலைத்து நின்றதினால், அதாவது ஸ்ட்ராங்கா நின்று இருக்காரு அவர் வந்து இல்லையா? சோ அதனால அவரது கால் பெருவிரலின் அழுத்தத்தினால் பூமியில் ஒரு பகுதி கீழ் நோக்கி இறங்கியது. சோ அப்படின்னா அது பிரஷர் இல்லையா? அந்த டெவலப், அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய அந்த பாசிட்டிவ் எனர்ஜி, ஆற்றல் வந்து இறைவனுடைய பக்தினால் வெளிப்பட்ட அந்த ஆற்றல் வந்து இந்த பூமியை வந்து அழுத்துகிறது. அப்படின்னா அவ்வளவு ஸ்ட்ராங்கா அந்த நிலை பெற்றிருக்காருன்னு அர்த்தம். இது யானையினை சுமந்து செல்லும் படகு, யானையின் ஒவ்வொரு காலடி அழுத்தத்தினால் படகு இடமும் புறமும் அலைப்புண்டது போல இருக்கிறது. சோ இப்படி யானை ஒரு கால் எடுத்து லெஃப்ட்ல வச்சா லெஃப்ட் பக்கம் சாயம், ரைட்ல எடுத்து வச்சா ரைட் பக்கம் சாயம் அந்த படகு, அது போல இருந்ததா சொல்லப்பட்டிருக்கு. அப்படின்னா யானையினுடைய பலத்தை படகு கண்டிப்பா தாங்காது இல்லையா? அது போல படகு இங்க எதற்கு குறிப்பிடப்பட்டிருக்குன்னா, இந்த புவியில வாழ்ந்திருக்கக்கூடிய பிற ஜீவராசிகளுக்கு இந்த புவியினுடைய பாகத்தை பத்தி தான் சொல்லப்பட்டிருக்கு. சோ இங்கே யானை போல யார் இருக்கிறது, நம்ம அதாவது துருவ மகாராஜா இல்லையா? அது காலடி தடையும், அதாவது அவருடைய கட்டை விரலுடைய அழுத்தம் தான் அவருடைய யானையினுடைய காலடி நடக்கிறதுக்கு வந்து ஒப்பிடப்பட்டிருக்கு. சோ இந்த ஓமையை வந்து நம்ம தெரிஞ்சுக்கணும். இஸ்லோகத்தில் மிகவும் முக்கியமான சொல் பார்த்திபார்பக, அதாவது அரசனின் மைந்தன் என்பதாகும். துருவ மகாராஜா தன் தந்தையின் அரண்மனையில் இருந்த பொழுது அவருடைய தந்தை மடியின் மீது அமர்வதற்கு வந்து தடை செய்யப்பட்டார். இது எல்லாருக்குமே தெரிஞ்சது. ஆனா அவர் தன்னுணர்வு வளர்ச்சி அடைந்து, இப்போ அவர் வந்து செல்ஃப் ரியலைஸ்டு சோல் இல்லையா? சோ ஒரு ஆச்சாரிய நிலைக்கு இருப்பவர் அல்லது அவர் பக்தி தொண்டு முன்னேறிய பிறகு தனது பாதத்தின் அழுத்தத்தினால் அவர் முழு உலகையே கீழே தள்ளினார். அப்படின்னா தந்தை மடி மீது அமர்வதற்கு ஏறுறதுக்கு தான் அங்க தடை விதிக்கப்பட்டது. இப்போ அவர் வந்து நின்று இருக்கக்கூடிய இடமே வந்து கீழே போகக்கூடிய நிலைக்கு வந்திருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ இதுதான் சாதாரண உணர்விற்கும். சாதாரண உணர்வுல வந்து நம்ம தடை செய்யப்படலாம், நம்மளால அச்சீவ் பண்ண முடியாம கூட போகலாம், ஏறுவதற்கு முடியாமலாம் போகலாம். ஆனா ஆன்மீகத்துல அப்படி கிடையாது. கிருஷ்ண உணர்வுக்கு இடையில் உள்ள வேற்றுமையாகும். சாதாரண உணர்வில் அரசனின் மைந்தன் விரும்புவதை அவர் தந்தை கூட மறுதளிக்கலாம். எஸ், நீ ஏறாத என் மேல அப்படின்னு அப்பா கூட சொல்லலாம். அதனால அவர் அங்கே நிக்க முடியும். ஆனா இப்ப அவர் பண்ணிட்டு இருக்கக்கூடிய அந்த இதை வந்து யாராலுமே தடுத்து நிறுத்த முடியாது. இறைவன் ஒருத்தரால மட்டும்தான் அதை நிறுத்த முடியும். ஆனால் அவர் தன் இதயத்தில் கிருஷ்ண உணர்வை பெறும்பொழுது அவன் தன் பாத வலிமையினால் இவ்வுலகையே வந்து தள்ளுகிறான். சோ இது எப்படி நடந்தது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து கொஸ்டின் கேட்க முடியாது. இதுல வந்து புரிஞ்சுக்கணும், இறைவன் ஹிருதயத்துல இருக்கார், பரமாத்மா சொரூபத்துல இருக்கார் இல்லையா? சோ அந்த ஒரு நிலையில இருந்து கொண்டு நம்ம வந்து அவருடைய நித்தியத்தன்மை, இந்த இணைப்பை வச்சு நம்ம வந்து பார்க்கணும். இப்போ அதற்காக ஒருவன் தன் தந்தையின் மடி மீது ஏறுவதற்கே தடை செய்யப்பட்டிருக்கிறது துருவ மகாராஜன், எப்படி இது சாத்தியம் அப்படின்னு எல்லாம் கொஸ்டின் கேட்க முடியாது, வீண்வாதம் செய்ய முடியாது. ஏன்னா அங்க ஸ்ட்ராங் உறுதி கொண்ட மனதோட இறைவன் மீது தன் பக்தி வந்து வெளிப்படுத்தின்னு இருக்கார் துருவ மகாராஜா. அதனால பக்தி கொள்ளும் பொழுது இறைவனால் வந்து அங்கே இறைவனே இருக்கிறார். நம்ம ஃபர்ஸ்ட் கேண்டோ விதுரரை 13th சாப்டர் இல்லையா? 13th சாப்டர்ல விதுரருடைய உபதேசம் யாருக்கு? திருதராஷ்டிர மன்னருக்கு இல்லையா? சோ அப்போ விதுரர் எங்கேயோ, அதாவது யாத்திரை போயிட்டு வரும்பொழுது எல்லாருமே அவர்கிட்ட சேவிச்சுக்கணும்னு வராங்க. ஏன்னா the pure devotees always carry Krishna in the heart அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு அந்த சாப்டர்ல வர்றது ஆக்சுவலி. சோ தூய பக்தர்கள் எப்பொழுதுமே இறைவனை தன்னுடைய ஹிருதயத்துல தாங்கி கொண்டிருப்பார். அது உணர முடியும். எல்லாருடைய ஹிருதயத்திலுமே பகவான் இருக்கார். ஆனா எல்லாராலுமே அதை உணரக்கூடிய பக்குவம் கிடையாது. எங்கே உணரப்படுகிறதோ பகவான் வந்து அங்கே அவங்களோடய இருப்பார்.
இது உண்டு. அதனால நம்ம அவங்கள சேவிச்சோம்னா பகவானையே நாம வந்து சேவிக்கிறோம்னு அர்த்தம். அடுத்து வந்து பகவானுடைய அருளும் அவங்களுக்கு கிடைக்கிறதுன்னு அர்த்தம். அதனாலதான் சீனியர் டிவோட்டிஸ், குரு மகாராஜ் இவங்களுக்கு எல்லாமே நம்ம நமஸ்காரங்கள் செய்யறதுக்கு காரணம் பகவான் அவங்க கூடயே தான் இருப்பார். நம்ம கூடயே இருக்கார், ஆனா நாம அவர் இருக்கிறத வந்து உணர்றது கிடையாது. அவங்க உணர்ந்தவர்கள். அதனால இறைவன் அவங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு நினைக்கிறாரோ அது கண்டிப்பா நமக்கு கிடைக்கணும்னு அவங்களுடைய ஆசீர்வாதங்கள் இருக்கும். சோ அவர்களுடைய ஆசீர்வாதங்கள் இப்படி இருக்கும்போது இறைவனும் நமக்கு வந்து அருள் பாலிக்கிறார். சோ இப்படி அதை நாம தெரிஞ்சுக்கணும். இப்போ ஹிருதயத்துல துருவ மகாராஜுடைய ஹிருதயத்துல பகவான் வந்து ரொம்ப, அதாவது இஸ் தேர் அப்படிங்கறத வந்து, ஏன்னா அவருடைய ஆற்றலால் தான் இந்த பூமியை கூட வந்து அழுத்த முடியும். இட் இஸ் நாட் ஈஸி இல்லையா? ஸ்வயம் பகவானே இருக்கார் அந்த இடத்துல. சோ அதனால அப்போ அவருடைய தவ வலிமையை வந்து நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். சோ இருவருமே, அதாவது பரமாத்மா ஆத்மா நித்தியமானது. அந்த பரமாத்மா வந்து ஆத்மா வந்து பரமாத்மாவுடைய சம்பந்தத்தை ஏற்படுத்தி கொள்ளும் பொழுது அது பர்மனண்டான அசோசியேஷன் ஏற்பட்டுச்சுனாலே அதுல இருந்து பகவான் வந்து எப்பவுமே அவங்கள விட்டு நீங்க மாட்டார். இது உண்மை. அதனால அங்கே வந்து எப்பொழுதுமே தன்னோடைய ஹிருதயத்துல இருக்கக்கூடிய அந்த லைவா இருக்கக்கூடிய அந்த பரமாத்மாவுடைய அவருடைய இருப்பின் காரணமாகத்தான் இது நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. துருவ மகாராஜன் மாற்றாந்தாய் வேண்டும் என்றால் அவரை வந்து இவ்வாறு சிந்திக்கலாம். அவர் துருவ மகாராஜாவை தன் தந்தையின் மடி மீது ஏறுவதற்கு தடை செய்தவள் தான். துருவ மகாராஜ் எப்படி முழு உலகத்தையுமே மிதித்து கீழே தள்ள முடியும் அப்படின்ற ஒரு கொஸ்டின் அவங்க வேணா எடுக்கலாம். ஏன்னா அவங்க தான் அஜ்ஞானத்துல இருந்து பேசுறாங்க இல்லையா? அஜ்ஞானத்துல இருந்து பேசியிருந்தாலும் ஒண்ணு மட்டும் அவங்க வந்து சொன்னது, நீ நாராயணரை வந்து கேளு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அந்த வழி நடத்துறது வந்து அதையே தான் துருவன் வந்து அவருடைய தாயிடத்துல போய் சொல்லுவாங்க. தாயும் வந்து ஆமா கரெக்ட் அப்படின்றதையும் அவங்களும் ஆமோதிச்சு அதுக்கப்புறம் அவங்களுக்கு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்து எப்படி போய் செய்யணும்ன்றது எல்லாமே சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் மீண்டும் நாரத மகரிஷி வந்து இன்னும் டீட்டெயிலா வந்து எடுத்துரைச்சார். அவங்க சொன்னது இங்கே எவ்வாறு ரிஷிமுனிகள் எல்லாம் செய்வாங்கன்றத வந்து அவங்க கேட்டறிந்ததா அவங்க சொன்னாங்க. ஆனா ப்ராசஸ் பிரகாரம் ஒரு குருவினிடத்துல இருந்து அவர் வந்து இத வந்து பெற்றார். சோ அப்படி எவ்வாறு இறைவனை அடைவது என்பது சிலர் நினைக்கலாம். அவள் துருவ மகாராஜா முழுமுதற் கடவுளை தன் இதயத்தில் இருந்து எப்பொழுதுமே அவரையே தியானித்து வளர்ச்சி. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே. தேங்க்யூ. அன்மியூட் பண்ணிட்டீங்க. ஹரே கிருஷ்ணா. சோ வளர்ச்சி அடைந்து அவர் வந்து அவரையே தியானித்து பகவானையே தியானித்து வளர்ச்சி அடைந்தது எப்படி ஒப்பிடப்பட்டிருக்குன்னா, படகில் ஏற்றப்பட்ட யானை எவ்வாறு படகை மிதித்து கீழே அழுத்தியதோ அது போல அவரும் வந்து பூமியை வந்து மிதித்து கீழே தள்ளினார் என்று அறிந்த பொழுது மிகுந்த அதிர்ச்சிக்கு அவங்க சிற்றன்னைக்கு வந்து அது அதிர்ச்சியா இருந்திருக்கும் இல்லையா? அதை வந்து இந்த இடத்துல எக்ஸ்பிரஸ் பண்றாங்க ஓமையோட. தஸ்மின் அபித்யாதி விஸ்வம் ஆத்மனோ துவாரம் நிருத்யாசும் அனன்யதிய லோக நிருச்வாச நிபிரிதா புருஷம் சலோகபாலா சரணம் யயூர் ஹரிம். இப்போ துருவ மகாராஜா வந்து ஒரு துருவ மகாராஜா நடைமுறையில் விஸ்வாத்மாவான விஷ்ணுவை போன்று கனமானவராக மாறினார். ஏன்னா அவரை பகவானே ஸ்வயம் அங்க வந்தாச்சு இல்லையா? சோ அவரால வந்து அதாவது சித்திகள்லயே வந்து இஸ் அ மிஸ்டிக் யோகி இல்லையா? அவரால் அதை வந்து இன்னும் கனமா காட்ட முடியும். அவரது ஆழ்ந்த தியானத்தினாலும், இங்கே தியானத்துல வந்து உட்கார்ந்து இருக்கிறது யாரு? துருவ மகாராஜா நின்று இருக்கிறது. சாரி, அவர் தனது உடலில் துவாரங்கள் அனைத்தையும் மூடியதுனாலும், நவவித துவாரம் இல்லையா? நமக்கு இருக்கே 2 கண்கள், 2 காதுகள், 2 நாசிகள், வாய் இல்லையா? அடுத்து வந்து இந்த ஜெனிட்டல்ஸ், பிறப்பு உறுப்புகள், கழிவு உறுப்புகள், இது எல்லாமே வந்து க்ளோஸ் பண்ணியாச்சு. அப்படின்னா அதனுடைய செயல் தன்மைகள், அந்த துவாரங்களால் ஏற்படக்கூடிய உந்துதல்களை எல்லாமே அவர் வந்து வெற்றி கொண்டார் என்று அர்த்தம் இல்லையா? கண்ணு பார்க்கணும்னு தோணும் இல்லையா? அந்த பார்த்தல் என்ன செயலையே அவர் அடைச்சிட்டார். காது கேட்கணும்னு தோணும், அந்த கேட்கணும்ன்ற அந்த செயலையே அடைச்சிட்டார். அதுதான் அடைக்கிறதுன்னு அர்த்தம். சோ அதாவது பிசிக்கலா அடைக்கிறது கிடையாது. சோ மனச வந்து இந்த செயல்களுக்கெல்லாம் பார்த்தல், கேட்டல், தொடுதல், உண்ணுதல், இந்த மாதிரி செயல்களுக்கு, பேசுதல், இந்த எந்த செயலுமே வந்து அவரு நுகருதல் அப்படின்னு சுவாசத்தையே கட்டுப்படுத்தியாச்சு இல்லையா? சோ கும்பகா இதுலதான் உட்கார்ந்துருக்காரு, நின்றுருக்காரு அவர் வந்து. சோ இப்படி நவத்வாரங்கள்,
இப்ப இந்த 7மே கட்டுப்பாடாச்சு. இந்த 7ல வந்து டிபெண்ட் தான் இந்த அதாவது கர்மேந்திரியங்களா இருக்கக்கூடிய பிறப்பு உறுப்புகள் மற்றும் கழிவு உறுப்புகள். ஸோ இதெல்லாம் கண்ட்ரோல் ஆன பிறகு அதுவும் ஆட்டோமேட்டிக்லி கண்ட்ரோல் ஆயிடுச்சு. ஸோ அது எந்த செயல் தன்மைக்கும் போகல அப்படிங்கறத வந்து சொல்லணும். அடைத்தல் என்றால் அந்த எந்த உறுப்பு எவ்வாறு செயல்படணும், எந்த செயலுக்கு அது உபயோகப்படுமோ அந்த செயல் அந்த இடத்துல செயல்படாமல் நிறுத்தி விடுவது, அவ்வளவுதான். அதுதான் அடைத்தல் என்று பொருள். ஓகே. சோ அதான் கழிவு உறுப்புகள் அங்க அவர் எதுவுமே எடுத்துக்கல, உணவே கிடையாது, அப்புறம் கழிவு என்பதே இருக்காது, அதுதான் அடைக்கிறதுன்னு அர்த்தம். சோ அந்த மாதிரி ஒரு உறுப்பினுடைய செயல்பாடுகளையுமே வந்து பக்குவத்துக்கு கொண்டிருக்கார் என்று அர்த்தம். சோ அதனால் எல்லா உலகங்களிலும் உள்ள அனைத்தும் சிறந்த தேவர்களும் மூச்சு திணறலுக்குள்ளாகி, சோ இப்படிப்பட்ட ஒரு நிலை ஏற்பட்டா, சோ அதாவது அவருடைய அந்த தவத்தினுடைய வலிமை எப்படி இருக்கணும்னா, பக்தியினுடைய வலிமை இந்த பிரபஞ்சத்தையே வந்து அவருக்கு கீழே வந்து, அதாவது அவர் அழுத்துற அளவுக்கு வந்து வந்தாச்சு. அந்த அளவுக்கு சக்தியா இருக்கக்கூடிய அந்த தவ வலிமையில உட்கார்ந்துருக்காருன்னு அர்த்தம். சரண் புகுந்தார், பகவானிடத்தில் சரண் புகுந்தால் வழி இது கிடைக்காது. சரணாகதி என்பது மிக மிக முக்கியம் இல்லையா? சரணாகதிக்கு 6 நிலைகள் உங்களுக்கு நல்லாவே தெரியும் இல்லையா? சோ அந்த பக்தி தொண்டிற்கு அனுகூலமான நிலைகளை நாம கண்டிப்பா கடைபிடிக்கணும். அதே மாதிரி வந்து அதற்கு அனுகூலமற்றது எல்லாமே நாம தவிர்க்கணும். எல்லாம் வல்ல இறைவன் நம்மளை வந்து ரட்சிப்பார் அப்படிங்கிறது எல்லாமே வந்து உறுதியாக இருக்கணும். மேலும் அவரை தவிர நம்ம ரட்சிக்கிறவங்க வேற யாருமே கிடையாது. இவ்வாறு நாம இந்த மாதிரியான ஒரு நிலைக்குள்ள வரும்பொழுது, நம்ம பக்தியில வந்து மேன்மை வரும் பொழுது, அந்த புகழ ஆரங்களை எல்லாம் நாம எடுத்துக்க கூடாது. அனைத்தும் இறைவன். இப்போ குரு மகாராஜா இவ்வளவு நிலைக்கு வரணும்னா கூட இறைவனுடைய அருள் இருந்தா மட்டும்தான் வர முடியும் இல்லையா? அவர் ஒரு புறம் முயற்சி, ஆனா இறைவனுடைய அருள். சோ அப்போ அதனுடைய புகழ் ஆரங்கள்லாம் யாருக்கு சேரும்? இறைவனுக்கு தான் சேரும். கிருப்பனான்னு ஒரு அந்த ஸ்லோகத்துல இல்லையா? அதாவது கருமித்தனமாக மாறிடுது. எந்த ஒரு பலனுமே தன்னாலதான் ஆச்சு அப்படின்னு அந்த உணர்வை வந்து ஒரு சனம் கூட யாரும் கொண்டு வரக்கூடாது. அப்படிப்பட்ட தன்மை குவாலிட்டி இருக்கக்கூடிய மனிதன் வந்து அந்த விஷயத்துல வந்து கிருப்பனாவா இருக்காரு இல்லையா? சோ இதெல்லாமே வந்து அனுகூலமானது பக்தி தொண்டறதுக்கு. பக்தி தொண்டாற்றுவதற்கான முறைகள் எவ்வாறு செய்யணும்னு. ஆனா அவ்வாறு ஒருத்தர் செய்யும் பொழுது அவர் இறைவன் தாள் பணிந்திருக்கிறார் அப்படிங்கிறது அர்த்தம். அப்படி ஒரு நிலைக்கு வரணும். ஆகாய விமானத்தில் அமர்ந்திருக்கும் 100 பேர்கள் தனிப்பட்டவர்களாக தோன்றினாலும் இல்லையா? நாம் எல்லாரும் பிளைட்ல போறோம். அதுல எல்லாருமே ஒவ்வொரு சீட்ல உட்கார்ந்துருப்போம். அது மணிக்கு 1000 மைல்கள் ஃபாஸ்டா ஹையர் பிரஷர் இதெல்லாமே இருக்கும் இல்லையா? வேகத்தில் பறந்தால் ஆகாய விமானத்திற்கு ஒட்டுமொத்த விசையில் அனைவரும் பங்கு இருக்கும் இல்லையா? சோ we are all பேலன்சிங் உள்ள அந்த பிளைட்லயே பாத்தீங்கன்னாக்கா பேலன்சிங் நம்ம எல்லாம். அது போல மொத்த சக்தியின் செயலோடு தனித்த ஒன்றின் சக்தியினை இணைந்து பார்க்கும் பொழுது இல்லையா? மொத்த சக்தி யார் இந்த இடத்துல? இறைவன். அவரோட சம்பந்தத்தையோட இந்த ஜீவாத்மா, துருவருடைய ஜீவாத்மா வந்து இணைந்து பார்க்கும் பொழுது தனிப்பட்ட ஒன்றின் சக்தி வந்து ஒட்டுமொத்த சக்தியோட வந்து இன்க்ளூசிவ் ஆயிடும் இல்லையா? அதாவது அங்க பிரித்து பார்க்க முடியாது. இங்க துரு மகாராஜாவுடைய அவருடைய ஆற்றலை வந்து இறைவனுடைய ஆற்றல் இருந்து பிரித்து நம்ம பார்க்க முடியாது. இட் இஸ் இன்க்ளூசிவ் ஆயிடும். அதுதான் இந்த இடத்துல சொல்லப்படுகிறது. இணையாக மாறிவிடுகிறது. முந்தைய ஸ்லோகத்தில் விளக்கப்பட்டிருப்பது போல குரு மகாராஜா தனது ஆன்மீக வளர்ச்சினால் ஒட்டுமொத்த கணமும் அவரே ஆகி பூமியை காலால் அழித்து கீழறங்க செய்தார். சோ அப்போ ஆட்டோமேட்டிக்கலி இறைவனுடைய ஆற்றலோட குரு மகாராஜுடைய ஆற்றலை ஒப்பிட முடியாது. இருந்தாலும் அது அவருக்குள்ளேயே வந்து அடங்கி விடுகிறது. அந்த ஆற்றல் வந்து இல்லையா? இணைப்பு என்பது ஏற்படுகிறது. அந்த இணைப்பினால்தான் அவர் வந்து இந்த பூமியே வந்து அதாவது அழுத்துகிறார். ஒட்டுமொத்த பிரபஞ்ச உடலாக மாறியது. இவ்வாறு அவர் முழுமுதற் கடவுள் மீது தன் மனதினை உறுதியுடன் ஒருமுகப்படுத்துவதற்காக தனது உடலில் உள்ள துவாரங்களை மூடியதினால் உலகில் உள்ள அனைத்து தனிப்பட்ட பகுதிகளில் உள்ள உயர்ந்த தேவர்கள் உட்பட அனைவருமே அனைத்து உயிர் பொருட்களும் சுவாசிக்க முடியாது மூச்சு திணறலுக்கு உள்ளாகினர். அப்படின்னா அவருடைய புலன்களை அவர் கட்டுப்படுத்தி இறைவனோட சம்பந்தப்படுத்தியதுனால அங்கே இறைவனுடைய குவாலிட்டிஸ் தான் வந்து அதிகரித்து இல்லையா? அவ்வாறு இருக்கும் பொழுது அங்கே துருவ மகாராஜா சுவாசமற்ற நிலை கும்பகால நிலை பெற்றிருக்கும் பொழுது இறைவனையே எண்ணிக்கொண்டிருக்கும் பொழுது அங்கே இறைவனால் தான் அனைத்துமே
வந்து இந்த இடத்துல செயல்படுறது என்பதை நாம தெரிஞ்சோம். அப்போ அந்த இவருடைய செயல்பாடு இறைவனோட ஆற்றலோட வந்து பாத்தீங்கன்னாக்க பிரபாவம் வெளிப்படுது. அவ்வாறு அந்த ஆற்றலை வந்து தாங்கிக் கொள்ளக்கூடிய அந்த கெப்பாசிட்டி வந்து இல்ல. அதனால நிறைய, அதாவது தேவர்கள் உட்பட அவங்களுக்கும் மூச்சு திணறுகிறது என்று சொல்லப்படுது. அப்படின்னா அந்த அளவுக்கு பாசிட்டிவ் அவுரா வந்து டெவலப் ஆயிருக்குன்னாரு. மேலும் துருவ மகாராஜா தன் உடலில் உள்ள அனைத்து துவாரங்களையுமே மூடியதன் மூலம் பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களின் சுவாச துவாரங்களை மூடிய உதாரணமானது ஒரு பக்தன் தனது இணையற்ற பக்தி தொண்டின் மூலம் உலகில் உள்ள அனைத்து மக்களையுமே பகவானின் பக்தர்கள் ஆக்கலாம் என்று கூறப்படுது. சோ சில பிரபுபாதா செய்ததும் அதேதான் இல்லையா? சோ இஸ்கான் இல்லாத இடமே கிடையாது இல்லையா இந்த புவியில. இந்த மாதிரி எல்லா மூலை முடுக்கிலுமே வந்து சோ ஒரு தூய பக்தர் இந்த பிரபஞ்சத்தையே ரட்சிக்கக்கூடிய அந்த குவாலிட்டியை வந்து அடைவார் என்பதற்கு உதாரணம் நம்ம ஷீல பிரபுபாதருடைய வாழ்க்கையே நாம எடுத்துக்கலாம். மேலும் அதே நிலைதான் இந்த இடத்துல துருவ மகாராஜா இல்லையா? அவன் உடலின் ஒட்டுமொத்த உணர்வினை, சோ அவருடைய ஃபுல் கான்சியஸ்னஸ், நாம எல்லாம் கூட பக்தி கொள்ளணும்னா நம்முடைய முழு மனதன் அதை வந்து நாம சமர்ப்பிக்கிறோம் இறைவனத்துல. துருவ மகாராஜ் நடத்தை, அதாவது உணர்வினை கிருஷ்ண உணர்வாக மாற்றுவான். ஸோ ஃபுல் அண்ட் ஃபுல் காட் கான்சியஸ்னஸ். நாம் துருவ மகாராஜாவின் நடத்தினை நன்கு கற்றோம் என்றால் இதனை புரிந்து கொள்வதற்கு அத்தனை கடினம் அன்று. இதை புரிஞ்சுக்கிறதுக்கு நமக்கு வந்து அவ்வளவு கடினமான எதுவும் கிடையாது. இது வந்து ஈஸியா புரிஞ்சிருக்கலாம். யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா இந்த 2 ஸ்லோகம் முடிஞ்ச பிறகு கேளுங்கன்னு நான் கண்டிப்பா சொல்றேன். தேவவூச்சுஹு நைவம் விதாமோ பகவன் பிராணரோதம் சராசரேஷ்யாகில சத்வத்தாம்னஹ விதேஹி தன்னோ விருஜீநாத் விமோக்ஷம் பிராப்தா வயம் த்வாம் சரணம் சரண்யம். தேவர்கள் கூறினர், போற்றுதலுக்குரிய பகவானே. அப்போ தேவர்கள் எல்லாமே இப்போ போயிட்டு முறையிடுறாங்க அந்த பார்க்கடல் கிட்ட போயிட்டு, பிரார்த்தனைகள் இல்லையா? புருஷ சுக்தி பாடி பகவான் முன்னால் பகவான் தோன்றுவார். தோன்றும் பொழுது அவர்கள் இதையெல்லாம் எடுத்துரைக்கிறாங்க. சோ போற்றுதலுக்குரிய பகவானே, அசைகின்ற அசையாத அனைத்து உயிர் பொருட்களுக்கும் நீரே புகலிடம் இல்லையா? சராச்சரம் இல்லையா? சராச்சரம் என்றாலே அசையறது அசையாதது. சோ அனைத்திற்குமே நிழல் தஞ்சம் யார் என்றால் எல்லாம் வல்ல இறைவன். அனைத்து உயிர்களின் மூச்சும் நின்று திணறலுக்குள்ளாகியுள்ளனர் என்பதை நாங்கள் உணர்கிறோம். சோ அவங்களுக்கு அந்த சுவாசங்கள் விடுவது ரொம்ப கடினமா இருக்கிறது வந்து எடுத்துரைக்கிறார். இது போன்ற நிகழ்வினை நாங்கள் அனுபவித்ததே கிடையாது, முன்னாடி இது போன்று பார்த்ததே கிடையாது. சரணடையும் ஆத்மாக்கள் அனைத்திற்கும் நீரே இறுதி புகலிடமாக விளங்குவதால் தாங்கள் உண்மை சரணடைந்திருக்கோம். அவங்க எல்லாம் வந்து எதற்கு வந்து இங்க வந்திருக்காங்கன்றதையுமே வந்து எடுத்துரைக்கிறாங்க. சோ இந்த சுச்சுவேஷன்ல இருந்து யார் ரட்சிக்க முடியும்? எல்லாம் வல்ல இறைவன் மட்டும்தான் ரட்சிக்க முடியும். சோ இப்பயத்திலிருந்து அபாயத்திலிருந்து காத்தருள்வீராக அப்படின்னு சொல்லிட்டு வேண்டிக் கொள்கிறார்கள் பகவானிடத்துல. துருவ மகாராஜா பகவானுக்கு பக்தி தொண்டாற்றி அடைந்த செல்வாக்கினை தேவர்களாலும் உணர முடிந்தது. அவங்களால புரிஞ்சுக்க முடிஞ்சது. அவர்கள் இதற்கு முன்பு இது போன்ற நிகழ்ச்சியினை அனுபவித்ததே கிடையாது. ஏனெனில் துருவ மகாராஜா தனது சுவாசத்தினை கட்டுப்படுத்தியதனால் பிரபஞ்சம் முழுவதும் சுவாசம் நின்று போனது. சோ இறைவனோட சம்பந்தம், அங்கே இறைவனே இருக்கும் பொழுது அவருடைய செயல்பாடு நடக்க சம்பந்தம் ஏற்பட்ட பிறகு பௌதிக உயிர்களால் சுவாசிக்க முடியும், அதாவது ஆத்மாவால முடியும். ஆனா இந்த பௌதிக உடல் இந்த சுவாசிக்கிறதுக்கு திணறும். சோ அதாவது ஆன்மீகளால் சுவாசிக்க முடியும், நிறைந்த ஆத்மாக்களால் அது வந்து சுவாசிக்க முடியும். ஆனால் பௌதிக உடலோட ஒட்டின்னு இருக்கக்கூடிய அந்த ஜீவாத்மாக்களால கண்டிப்பா சுவாசிக்க முடியாது. இந்த 2 இணைப்புகள் இருக்கிறவங்க. சோ மேலும் உயிர்கள் அனைத்தும் பகவானது புறச்சக்தியின் படைப்புகள் இல்லையா? சோ ஆனால் ஆன்மீக உயிர்களோ, அதாவது ஆத்மாவோ படைப்பாகும் இல்லையா? சாந்தினி ஹலாதினி அதுல இருக்கக்கூடிய ஒரு கால் பகுதி தான் நாம இந்த ஜீவாத்மா என்பதை நாம் தெரிஞ்சு. மேலும் வகை உயிர்களையும் ஆட்டுவிப்பவர் முதற் கடவுளாகும். அதாவது ஜீவாத்மா விடுதலை அடைந்த ஆத்மாவும் சரி, உருண்ட ஆத்மாவும் சரி, இரண்டையுமே பகவான் தான் வந்து அதாவது சுவாசம் நின்று போறதற்கான கடவுளை அணுகினார்கள். எதற்கு இது அப்படின்றது வந்து கேக்குறாங்க.
உலகில் உள்ள அனைத்து பிரச்சனைகளுக்கு நீரே பரமபுருஷ பகவானே இருக்கிறார் இல்லையா. ஆன்மீக உலகில் பிரச்சனைகள் என்பதே கிடையாது, அங்க ப்ராப்ளம் அது எல்லாமே ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பிரிச்சுவல் இல்லையா. சோ இந்த பௌதிக உலகம்தான் நியாயமானது. முழுவதற் கடவுளே பௌதிக மற்றும் ஆன்மீக உலகங்களின் அதாவது கந்தர்வராக சாரி ஆன்மீக உலகங்களை கர்த்தாவாக தப்பு கர்த்தாவாக விளிம்பினார் செய்பவர் மாதாஜி. ஆமா, கர்த்தாவாக அப்படின்னா கர்த்தா மீன்ஸ் கிரியேஷன் இல்லையா. சோ அவராலதான் படைக்கப்படுகிறது, அவராலதான் ரட்சிக்கப்படுகிறது, அவரால்தான் அழிக்கவும் படுகிறது. அழிதல் என்பது அவருக்குள்ளேயே சென்று அடங்கியும் விடுகிறது. அனைத்து பிரச்சனைகளுக்கும் அவரை அணுகுவதுதான் சார சிறந்தது. நமக்கு ஒரு ப்ராப்ளம்னா யார்கிட்ட போனோம்? பகவான்கிட்ட தான் போவோம். வழியை காட்டுங்க அப்படிங்கிற இல்லையா, அதை எதிர்கொள்வதற்கான திறனை கொடுங்க அப்படின்னு கேட்கணும். அப்படிப்பட்ட ஒரு நிலை இறைவனால்தான் வழங்க முடியும். பக்தர்களுக்கு பௌதிக உலகில் பிரச்சனைகள் கிடையாது. அதாவது பௌதிக உலகிலுமே பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு சொல்ற. அப்படின்னா யார் ஒருத்தர் இறைவனுடைய தொடர்பை ஏற்படுத்தி கொள்கிறார்கள் அவர்கள் எந்த உலகத்துல இருந்தாலும் அவங்களுக்கு பிரச்சனை கிடையாது. எது வரைக்கும் நாம இறைவனோட சம்பந்தத்தை வரைக்கும் நமக்கு பிரச்சனைகள் பிரச்சனைகளாகவே தோணும். சோ அதுதான் விஸ்வம் சுகாயத்தே அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. சைத்தன்ய சந்திராருதம் பக்தர்கள் அனைத்து பிரச்சனைகளிலிருந்து விடுபட்டிருக்கின்றனர். பக்தர்களுக்கு சொல்லுங்க மாதாஜி, இப்போ சொன்னீங்களே விஸ்வம் பௌதிக உலகில் பிரச்சனைகள் இல்லை அப்படின்னு பிரச்சனை இல்லைன்னு நம்ம சொல்ல முடியாது, முழுவதும் பிரச்சனை தான். ஆனா ஆன்மீகவாதிகளுக்கு பிரச்சனைகள் பிரச்சனையாக இருக்காது, அனைத்தையுமே ஏற்றுக்கூடிய அந்த பக்குவத்திற்கு சென்று இருப்பார். சமநோக்கோடு இருக்கக்கூடிய இல்லையா, வித்யா வினய சம்பன்னே பிரார்த்தினி இல்லையா, ஒரு மனப்பக்குவத்தை அவர்கள் அடைந்திருப்பார்கள். அதனால பிரச்சனைகள் எல்லாமே விடுபட்டிருப்பார், பகவானுடைய கருணை என்று ஏற்றுக்கொள்வார்கள். இப்ப துரு மகாராஜா அவ்வளவு தபஸ் பண்றார், அவருக்கு அவருடைய அந்த சூழல் கடினமானது இல்லையா, கண்டிப்பா கடினமானதுதான். ஆனாலும் அவர் அதை பொருட்படுத்தாம ஏற்படுத்தி. சோ எல்லாமே பிரச்சனை தான் இந்த புவி வாழ்க்கையில. அப்படி இருக்கும்போது பிரச்சனையே இல்லாத மனிதன் யாருமே கிடையாது. ராஜா பிரச்சனையே இல்லை என்று தள்ளப்பட்டார். ஏன்னா அவர் எதையுமே இந்த இடத்துல எதிர்பார்த்தென்று செய்யல, அங்கே பக்தி கொள்கிறார். இப்ப அந்த பக்தியினுடைய இது முடிஞ்ச பிறகு அடுத்த சாப்டர்ல பகவானுடைய தரிசனம் பெறுவார். அவர் கேட்டதை பகவான் கொடுக்கணும்னு நினைப்பார், ஆனா அதே வேண்டான்னு சொல்வார் இல்லையா. தனக்கு வேண்டியது எப்பொழுதுமே பகவானை என்ன மனசு மட்டும் வேணும் அப்படிங்கறத எடுத்துரைப்பார். அதெல்லாம் நம்ம படிப்போம். சோ அப்போ பிரச்சனை இல்லையா, கண்டிப்பா பிரச்சனை உண்டு. ஆனா அவர் அது எல்லாமே மனதாக ஏற்றுக்கொள்ளது. அதற்கான தீர்வு என்ன, அதைதான் அவர் செய்தார் இல்லையா. பிரச்சனை என்பது தீர்வு இதுன்னு சொல்லிட்டு தாரத மகர்ஷின்னு சொல்லியாச்சு, அதை அவர் நடத்துகிறார். அவ்வளவுதான். நாம் எல்லாரும் கூட அந்த ஒரு பாதை ஏற்றுக்கணும் இதெல்லாம். சோ ஏனெனில் அவர்கள் முழுமுதற் கடவுளை சரண் புகுந்தனர் இல்லையா. பியூர் டிவோட்டிஸ் எப்பவுமே இறைவன் பாதங்களை தஞ்சம் அடைந்திருப்பாங்க. சோ அவங்களுக்கு என்ன கொடுக்கணுமோ கண்டிப்பா கொடுப்பார். பக்தனும் இவ்வுலகில் உள்ள அனைத்துமே இனியன. பக்தனுடைய பார்வை என்ன, எல்லாமே நன்மைதான் என்ற அந்த பார்வை, எல்லாமே மங்களங்கள் தான். அவனுடைய திருஷ்டியில மங்களம் என்று எதுவுமே அவர் வேறுபடுத்தி பார்க்க மாட்டாங்க. இதுதான் தூய பக்தர். மத்தியம அதிகாரி தான் அது வேறுபடுத்தி பார்ப்பாங்க. வேறுபடுத்தி பார்த்து எது செய்யக்கூடாது எது செய்யணும்ன்ற அறிவுறுத்தல் எல்லாமே மத்தியம அதிகாரியில கொடுப்பாங்க. சரி, முன்னாடி மங்களம் அமங்கலம் பத்தியான வேறுபாடெல்லாம் இருக்காது. நம்ம 16th சாப்டர் பகவத்கீதால போய் பார்த்தோம்னா ஃபர்ஸ்ட் 3 ஸ்லோகாஸ் ஐ திங்க் இஃப் ஐ இல்லையா. பார்க்கும்போது சொல்லப்பட்ட இந்த குவாலிட்டிஸ் எல்லாம் அவங்க கிட்ட பாத்துக்கோங்க. பியூரிபிகேஷன் ஆஃப் ஒன்ஸ் எக்ஸிஸ்டன்ஸ், இதுதான் யார் செய்தார், தூய்மை, தன்னுடைய இருப்பை தூய்மைப்படுத்த இல்லையா. ஆன்மீகத்துடைய அறிவை தானங்கள், சுய கட்டுப்பாடு இல்லையா,
யஜ்ஞங்கள் செய்யறது, தவங்களை புரியறது. அதுக்கப்புறம் வந்து சிம்பிளிசிட்டின்னாக்கா ஒரு சிம்பிளிசிட்டின்னா அதாவது சாதாரணமா ஒரு இருக்கக்கூடிய ஒரு நிலை. நான் வயலன்ஸ், எளிமைன்னு சொல்லலாம் மாதாஜி. எளிமை எளிமை ஆமா எளிமை இருக்கிறது, எளிமையா இருக்கிறது. நான் வயலன்ஸ், அஹிம்சா இல்லையா, உண்மையாக இருத்தல். அதுக்கப்புறம் வந்து பயத்திலிருந்து விடுபட்டிருக்கிறது, துறவரத்துல இருக்கிறது, தெய்வீகமான நிலையை கொள்ளுதல். அதுக்கப்புறம் குற்றம் காண்பதில் வந்து விருப்பமின்மை. அதுக்கப்புறம் வந்து எல்லா உயிர்கள் மீதும் உண்மை கொள்வது. அதுக்கப்புறம் வந்து freed from the covidness. அது கோவிட்னஸ், இதுக்கு என்ன போட்டிருக்காங்க மாதாஜி படிங்க. கோவிட்னஸ், குற்றம் காண்பதில் விருப்பமின்மை, கண்ணியம், ஓகே, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. ஓகே, பேராசையிலிருந்து விடுபட்ட தன்மை. அப்புறம் ஜென்டில்னஸ், கண்ணியம். இது கண்ணியம் வந்து நம்ம கண்ணியமா இருத்தல், மாடஸ்டி. அடுத்து வந்து ஸ்டெடியா, அதாவது உறுதி கொண்ட மனசோட, எப்படி துரு மகாராஜ் எப்படி உறுதி கொண்டு செய்றாரு இல்லையா, அந்த மாதிரி மன்னிக்கக்கூடிய தன்மை. இதெல்லாமே வந்து தூய்மை. இதெல்லாமே பொறாமையில இருந்து விடுபடுறது. இதெல்லாமே வந்து மதிக்கணும், வந்து அவங்கள வந்து நமக்கு உபச்சரிக்கணும், அப்படி நம்மளை போனவனே எழுந்து நிக்கணும், அப்படி எல்லாம் நினைக்கிறாங்க இல்லையா. அவன் வந்து வான்னு கூட கூப்பிடல, இப்படிலாம் நம்ம எதிர்பார்ப்புகள். அவன் சொல்லாதது அவன் தவறுதான், ஆனா அதை நாம வந்து நாம பார்க்கணும் இல்லையா. பட்ட நிலையில ஒருத்தர் இருந்தாங்கன்னா கண்டிப்பா அனைத்து பிரச்சனைகளில விடுபட்டு. ஒரு சந்தேகம் மாதாஜி, சொல்லுங்க. துருவன் வந்து பௌதீக உலகத்துலதான் மாதாஜி இதுல இருக்கான். அப்படி இருக்கும்போது எப்படி மேல வந்து அவர் தேவ உலகத்துல எப்படி மாதாஜி மூச்சு முட்டும் அவர்களுக்கு? அப்படின்னா அந்த அளவுக்கு அவருடைய தவத்தினுடைய வலிவு. இப்ப நீங்க நிறைய கதைகள்ல அவங்க இப்ப இது நீங்க பாத்திருக்கீங்க, விஸ்வாமித்திரர் எடுத்துக்கோங்க, அவரும் தவ வலிமை தானே. சோ இந்திரன் ஏன் வந்து அவருக்கு அங்க அவருடைய அந்த சக்தி வந்து அந்த அளவுக்கு தாக்கம் வந்து அந்த அளவுக்கு பாயும். சோ பக்தனும் இவ்வுலகில் அனைத்துமே அவனுக்கு அனைத்துமே வந்து அதுதான் பக்தனுக்கு. ஓகே, ஏனெனில் இவை அனைத்தும் பகவானின் உன்னத அன்பு தொண்டிற்கு எப்படி பயன்படும் என்பதை அவன் நன்கு அறிவான். சோ எல்லாத்தையுமே செயல்படுறது அவனுக்கு நல்லா தெரியும். ஸ்ரீ பகவான் மாம் பைஷ்டபாலம் தபசோ துராத்யாயன் நிவர்தயிஷ்யே பிரதியாதத்வா தாமஹ யதோ ஹி வா பிராணோ நிரோதாசீத் உத்தானபாதீர்மயி சங்கதாத்மா. முழுமுதற் கடவுள் சொல்றார் அங்க வந்திருக்கக்கூடிய தேவர்கள், அன்பான தேவர்களே, இதனால் நீங்கள் மனக்குழப்பம் அடைய தேவையில்லை. சோ யாருக்கும் தீங்கு எதுவும் நேராது. இப்போது எனது நினைவில் முற்றிலும் ஆழ்ந்திருக்கும் ஒருவன் என்னும் அந்த மன்னன் உத்தானபாதனது மைந்தன் கொண்ட திட சங்கல்பம். சங்கல்பம் செஞ்சுதான் அவர் உட்கார்ந்திருக்கார். மற்றும் நமக்கெல்லாம் அந்த மாதிரி துருவனுடைய சங்கல்பம் செய்யற அளவுக்கு நமக்கு மன உறுதி வேண்டும் இல்லையா, அது ரொம்ப முக்கியம். உண்மையான தவத்தின் விளைவினாலேயே இது நேர்ந்தது. பிரபஞ்சத்தின் சுவாச சக்தினையே, இந்த பிரபஞ்சத்தைய சிக்கக்கூடிய தன்மை இல்லையா, அந்த சக்தியினையே அவன் வந்து தடுத்து நிறுத்தி இருக்கிறான்னா அந்த அளவுக்கு அவனுடைய தவ வலிமை இருந்திருக்கு, பக்தியினுடைய பாவம் வெளிப்பட்டிருக்குன்னு அர்த்தம். அதாவது அவன் பக்தியினுடைய அந்த பிரபாவம் வந்து என்ன இருக்குன்னா, இந்த பிரபஞ்சம் வந்து அதாவது இயங்கக்கூடிய அந்த ஆற்றலை காட்டிலுமே இவருடைய ஆற்றல் தவத்திற்கு வந்து மேன்மையுற்றிருக்கனால எப்பவுமே உயர்வான ஆற்றலை வந்து தள்ளிடும் இல்லையா. இப்ப நாமளே ஒரு மனுஷனா இருக்கிறோம், 2 பேர் நின்னுட்டு இருக்காங்க, அதாவது பேசக்கூடிய வார்த்தைகளே எடுத்துக்கோங்களேன். 2 பேர், ஒருத்தவங்க வந்து ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கலாம், ஒருத்தவங்க வந்து வீக்கா இருக்கலாம் இல்லையா. இந்த வீக்கா இருக்கிறவங்க பேர் என்ன விளக்கம் கொடுத்தாலும் ஸ்ட்ராங்கா இருக்கவங்க என்ன பண்ணுவாங்க, பேச்சாலே அடிச்சு தள்ளிடுவாங்க. அப்ப அந்த இடத்துல எதுவுமே பண்ண முடியாது, இந்த வீக்கானாலும் சைலண்டா போயிடுவோம் இல்லையா. அது போலதான் இப்போ பிரபஞ்சத்தினுடைய அந்த உயிர் நாடியே வந்து பாத்தீங்கன்னாக்கா அதுக்கு ஒரு சக்தியினுடைய அளவு உண்டு எல்லாம். ஆனா இங்க துருவனுடைய தவ வலி என்னாக்குனாக்கா அதை காட்டிலுமே வந்து அதிக வலிமை கொண்டதால கீழா வந்து கண்டிப்பா தள்ளும் இல்லையா. அப்ப அந்த உணர்வு தான் இவங்களுக்கு வந்து மூச்சு விட நிலைப்படுத்துறது. அனைத்து பாதுகாப்பா செல்லுங்க அடைவீராக.
நான் இச்சிறுவனின் கடுமையான தவங்கள் அதாவது பர்சனாலிட்டி எஸ் அந்த சம்பந்தத்துல அவரும் வந்து he was rejoicing. சோ அவர் ஆனந்தம் கொண்டு பகவானும் அதுல வந்து லயிக்கிறார். சோ இன்னும் இனிமே அடுத்தவங்களுக்கு டிஸ்டர்ப், அதனால அதை கண்டிப்பா நிறுத்தணும். இப்போ இவர் போனாதான் துருவரை நிறுத்துவார், அது வரைக்கும் மாட்டார். அனைவரும் இருந்து காப்பாற்றப்படுவீர். சோ இறைவன் போய் அவர் போது ஆட்டோமேட்டிக்கலி இந்த இது வந்து சரியா போயிடும்ன்றது சொல்லு. இச்லோகத்தில் என்ற சொல்லானது மாயாவாதிகளில் தவறாக பொருள் கொண்டு ரொம்ப அழகா விளக்கி இருக்காரு. இந்த பொருளுரையை நாம் நல்லா வாசிக்கணும். அவர்கள் துருவ மகாராஜா பரமா அவரோட இணைந்தார், கலந்து வலிமை அந்த இதெல்லாமே வருது, கணம் இதெல்லாம் சொல்றது. ஆனா உண்மையிலே அந்த நிலை கிடையாது. அவருடைய தவத்தினுடைய ஆற்றல் அவ்வளவு மேன்மையான நிலைக்கு சென்றிருக்கிறது. அததான் நம்ம போன ஸ்லோகத்துல பகவான் சொல்ற இல்லையா. அவர் இணைந்து விட்டிருந்தா அந்த மாதிரி சொல்றதுக்கான வாய்ப்பு இருக்காது. மாயவாத கொள்கைக்காரர்கள் இவ்வார்த்தையினால் ஏற்பட்ட தனிப்பதினால் அதன் பிறகு தனிப்பட்ட ஆத்மாவிற்கு என்று தனித்த வாழ்க்கை நிறுவ விரும்புகின்றனர். தனிப்பட்ட ஆத்மா வந்து எதுவுமே செயல்படாது, இறைவனோட கலந்தாச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க. உண்மையிலே அப்படிப்பட்ட சூழ்நிலைகள் கிடையாது. இவன் ரிஷி முனிகள் எல்லாமே இறைவனோட சம்மத்தை ஏற்படுத்தினாலும் இங்கே பௌதீக செயல்கள் எல்லாம் அவர் ஈடுபட்டு செயல்பட்டு கொடுத்தார்கள் இல்லையா. தன்னுடைய உண்மையான நிலையா இழந்து விடவே இல்லை. அதை நாம் ஜீவாத்மா பரமாத்மாவோட இணைந்த பிறகு அதை நம்ம வேறுபடுத்தி பார்க்கிற கருத்து வந்து மிக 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 தவறானது. சோ அது இரண்டும் ஒன்று தவறானது என்பதை இந்த இடத்துல சுட்டப்படுகிறது. ஆனால் பரமபுருஷ பகவானால் இங்கே தெளிவாக கூறப்பட்டிருப்பது என்னவென்றால், துருவ மகாராஜா தியானத்தின் மூலம் கடவுளையே ஆழ்ந்து சிந்தித்துக் கொண்டிருந்தார். மேலும் அவரே பிரபஞ்ச உணர்வாக முழுசும் அவருடைய சுவாசம் எண்ணம் எல்லாம் அதுவாக விளங்கி விட்டது இல்லையா. அந்த அந்த எண்ணத்திலிருந்து அவர் வெளியில வரவே இல்லை. அது அவர் துருவிட்டார் என்றார். நிரூபிக்க வேண்டும் என்பதற்காக துருவ மகாராஜா நிறுத்துவதற்காக அவரிடம் தானே போக வேண்டும் என்று பகவான் விரும்புகிறார். அவரே தேடி வரணும் இல்லையா. இது ஸ்லோகம் கூட கிருஷ்ணானுசீலனம் இல்லையா, இன்னும் கிருஷ்ண ஆகர்ஷினி இல்லையா. நம்ம இது பக்தி ரசாமிர்த சிந்துல படிச்சல சுபதா இதெல்லாம் நம்ம படிச்சிருக்கோம். கிருஷ்ண ஆகர்ஷினி இல்லையா, தட் இஸ் ஹையஸ்ட். கொள்கைக்காரர் என்ற முடிவிற்கு கூற்று சாதகமாக இல்லை. இப்ப பகவானே வரணும் நிறுத்துறேன்னு சொன்னபோது இருந்தா அவர் எப்படி சொல்வார் இல்லையா. ஜீவாத்மா என்றைக்குமே பரமாத்மாவோட கலந்து விடாது அப்படிங்கறத வந்து நாம இந்த நிலை வந்து அடையும். இறை நிலை என்னவோ அந்த ஜீவ எனர்ஜி இருக்கு இல்லையா, அந்த நிலை அந்த ஜீவாத்மா அடையும். ஆனா அந்த ஜீவாத்மா அவருடைய ஆற்றல் வந்து மிக மிக சிறியது, பகவானோட கம். அதனால அவரோட போய் கலந்து விடுறது கிடையாது. அப்பதான் புரியும் இல்லையா. பிரேக் ஆகி வருது மாதாஜி, விட்டு விட்டு வருது மாதாஜி சவுண்ட். கொஞ்சம் திணறல் மாதிரி இருக்கு மாதாஜி, சரியில்லை மாதாஜி. அப்பத இருந்தே அப்படித்தான் இருக்கு மாதாஜி. அது எனக்கு தான். நான் இவ்வளவு நேரம் கம்முனுதான் இருந்தேன், சரி சொல்லிட்டு வந்தேன்னு சொன்னேன். இல்ல எனக்கு வந்து எனக்கு தான் அப்படியோன்னு நினைச்சேன். அப்படிதான் கேக்குதா? இப்ப கேக்குது மாதாஜி, அப்ப கொஞ்சம் விட்டு விட்டு வந்தது மாதாஜி. செய்யல பிரேக் ஆகுது மாதாஜி. மாதாஜி நெட் ப்ராப்ளமே கிடையாது. என்னோட சவுண்ட் வந்துச்சு மாதாஜி, ஒண்ணுமே கேட்கல. இப்ப கேக்குது. ஆமா இப்ப கேக்குது. நான் ஓகே. மாயாத கொள்கைக்காரர்களின் தனிப்பட்ட ஆத்மாவும் பரமாத்மாவும் ஒன்றாக இணைந்து விட்டது என்ற முடிவு சாதகமாக இல்லை. ஏன்னா பகவான் என்ன சொல்றார், அவருடைய தவ வலிமையை வந்து அவர் ஆனந்தம் கொண்டிருக்கிறார். இப்போ இவர்களுக்கு இது இடையூறாக போகின்றது என்பதை நான் போய் அதை நிறுத்துறேன் அப்படிங்கிற வாக்கு கொடுக்கிறார் இவர்களுக்கு. சோ இரண்டும் ஒன்றல கலந்து விட்டால் இறைவன் எவ்வாறு தனித்து செயல்படுகிறார் என்பதை நாம் புரிகிறது இல்லையா. துருவனுடைய செயல்பாடுகள் வந்து நிறுத்தணும்னு போது அவர் தனித்துதான் இயங்கி கொண்டிருக்கிறார். இட் cannot be merging, கண்டிப்பா நடக்க வந்து நாம தெரிஞ்சுக்கணும். சோ பரமாத்மாவான முழுமுதற் கடவுள் துருவ மகாராஜா
ஞான தவத்திலிருந்து நிறுத்தவே விரும்பினான். சோ ஸ்டாப் பண்ணணும் இனிமேன்ட்டு. முழுமுதற் கடவுளை திருப்திப்படுத்துவதன் மூலம் எல்லோரும் திருப்தி அடை சாட்டிஸ்ஃபை ஆத்மா வந்து நாம் திருப்தி பண்ணோம்னா எல்லா ஜீவராசிகளுமே திருப்தி அடைவாங்க. ஏன்னா அவர் திருப்தி கொண்டால் இந்த பிரபஞ்சத்தில் எல்லாமே வந்து நன்மைகளாக வரங்களை வந்து வழங்குவார். அதனால நாம் எல்லாருமே வந்து நல்ல ஒரு நிலையை வந்து அடைய முடியும். அதனாலதான் பகவானை திருப்திப்படுத்தும் போது இங்க நம்ம எதையுமே நமக்கு பற்றாக்குறை என்பதே கிடையாது. இங்க பஞ்சம், பசி, பட்னி இதெல்லாம் எதுவுமே கிடையாது. இதெல்லாம் மேன்மேடு இல்லையா? டிமாண்ட் அண்ட் சப்ளை என்ற மாதிரி டிமாண்டை வந்து கிரியேட் பண்ணிடுறது நம்ம இல்லையா? பதுக்கல் செய்யறோம், ஏமாத்துறோம், எல்லாமே. ஒரு பக்கம் ஒருத்தர் வந்து நிறைய வச்சுட்டு இருப்பாங்க ஏமாத்தி, அதனால இல்லாதவங்க வந்து ரொம்பவே சிரமப்படுவாங்க. இந்த இடத்துல எல்லா வளங்களுமே இறைவன் கொடுத்திருக்கார். பசி பட்னி என்பதே கிடையாது. ஆனா அதெல்லாம் நாம தான் வந்து ஏற்படுத்தி கொடுக்கிறோம். சோ எல்லாம் நம்முடைய சுய லாபத்திற்காக நாம தவறுகள் இழைக்கிறோம். அதனாலதான் இந்த பிரபஞ்சத்துல அநேக தொந்தரவுகள் வந்து இருந்துட்டே இருக்கு. ஆதி தெய்வீகம். சோ மூச்சு திணறலில் மூழ்கி விடுவோமோ என்ற அனைத்து தேவர்களுமே அஞ்சினர். துருவ மகாராஜா பகவானின் சிறந்த பக்தர். அவர் அந்த மாதிரி யாருக்குமே வந்து தீங்கு இழைக்க மாட்டார். கருணை உள்ளம் கொண்டவர்கள் இல்லையா? சோ அஹிம்சவாதிகள், உலகில் உள்ள எவரையுமே அழிப்பதற்கான ஆனவர் அல்ல என்று முழுமுதற் கடல் அவங்களுக்கு எடுத்துரைக்கிறார். ஒரு பக்தன் பிற உயிர்களிடம் வந்து ஒரு காலம் காழ்ப்புணர்ச்சி கொள்வதே கிடையாது இல்லையா? பகைமை கொள்வது கிடையாது. இது ஸ்ரீமத் பாகவதத்தின் 4வது காண்டம் 8ஆம் அத்தியாயத்துக்கான துருவ மகாராஜாவின் வனம் செல்வதற்கான தன் இல்லம் நீங்குதல் என்னும் பகுதிக்கு பக்தி வேதாந்தரின் பொருளுரை வந்து இதோட நிறைவு பெறுகிறது. வாஞ்சகல்பதாரூபியஷ கிருபா சிந்துபியே வச்ச पतितनां भावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। अनंत कोटि वैष्णव वृंद की जय। नामाचार्य हरिदास ठाकुर की जय। हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे हरे, हरे रामा राम राम हरे हरे. हरे कृष्णा எல்லாருக்கும். மாதாஜி